Welcome to the Geography Options Subject Orientation Session. So it is presented by myself, Dr. Vignesh, faculty at Kingmaker Grace Academy. So what are the contents of the class? What we are going to see today? So overview about option subject in general. So in general, what is the scope of the option subject? So whether the medium should be in English or Tamil. Please give us opinion that whether it should be in English or Tamil. Tamil is normal English, or it should be both, so that we can align the session accordingly. Both, anybody else? Both. Okay. So it will be in both. I tell in English, also in Tamil. So என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஓவியோ அபவுட் ஆப்ஷன் சப்ஜெக்ட் இன் ஜென்ரல். ஆப்ஷன் சப்ஜெக்ட் எத்தனை மார்க் இருக்கு, என்ன எழுத போறீங்க, ஸோ வாட் இஸ் தி ஸ்கோப் ஆஃப் ஆப்ஷன் சப்ஜெக்ட், இம்பார்டன்ஸ் ஆஃப் ஆப்ஷன் சப்ஜெக்ட், அடுத்து ஒரு 5 minutes ஐ டாக் அபவுட் தட் சின்ஸ் யூ பீப்புள் ஆர் நியூ இந்த கிளாஸ். தென் ஹவு டு செலக்ட் ஆப்ஷன் சப்ஜெக்ட். ஸோ ஆப்ஷன் சப்ஜெக்ட் செலக்ட் பண்றதுல என்னென்ன சந்தேகங்கள் வரலாம், ஸோ வாட் ஆர் த திங்ஸ் யூ ஷுட் கீப் இப்போ செலக்டிங் ஆப்ஷன் சப்ஜெக்ட். 5 minutes ஓவியோ மட்டும் தான். ஸோ இன் டீடைல் வில் பி டிஸ்கசிங் அபவுட் த தேர்ட் பார்ட். This part is the geography as optional subject. So geography as optional subject in the syllabus, source, revision questions, how to prepare geography, comparison of geo topics, then class plan. So all these will come under the geography strategy. So over optional subject everything now you should be having an idea. So 4 to 5 optional subject you need to choose for anything. So either of them will be confusion to the being you should be having an idea for all that 4 to 5 subjects. So after on the You can attend the orientation for the 4 to 5 subjects. அதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா என்ன மாதிரி questions வரலாம், what are the syllabus, அந்த சிலபஸ்ல என்னென்னலாம் நீங்கள் படிக்க வேண்டியது இருக்கும், ஸோ என்ன மாதிரி questionsலாம் வரும், இந்த மாதிரி questionsலாம் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். You have to answer questions like this. So this is how your preparation will be there if you choose this option subject. So இது தெரிஞ்சாதான் ஒரு 4 to 5 subjects தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் யூ கேன் ஹேவ் அ கம்பேரிசன். ஸோ ஆஃப்டர் தட் கம்பேரிசன் ஒன்லி யூ கேன் செலக்ட் த subject. Okay, so this will be the contents of the class. 5 minutes I'll be talking about the introduction of overview about the geography as a general optional subject, then we can go in detail about the optional subject of geography. Okay, so overview about geography optional subject. So in general, optional subject will be having how many marks? By this time you should be knowing about this, how much marks this optional subject carries in your mains exam. Okay, so 500 marks it will be, so 2 papers will be there, so 250 plus 250. So the what subject, depending upon the what is the subject you are choosing, geography, public administration, history, Tamil literature or other literatures, there will be 2 papers for each subject. So if you choose geography as optional subject, there will be 2 papers each of 250 and 250. Okay, so GS 1, 2, 3, 4 plus GSA, all this and all you already know, plus there will be 2 optional papers. So in general it will be around 1750 marks. In that 500 marks it will be from optional subjects. Okay, so this optional subject will be having a huge impact in your preparation. Okay, whether it can be in prelims, mains, personality test. So all 3 stages, this option subject will be influencing, because some parts of the option subjects will be overlapping with the prelims and some parts will be overlapping with the other parts in the mains, GS 1, 2, 3, and there will be questions based on your option subject in the personality test also. Okay, so apart from that, the preparation time, so how much time you are going to spend for optional subjects, so this also will affect. So you have to plan accordingly. So depending upon the requirement of these subjects, so what subject you are choosing, depending upon the requirement of the subject, you have to spend adequate time for the optional subject. So this also depends upon which subject you choose. So this will have an impact in your prelims performance as well as mains performance. Okay, so how to select option subject. So basically this is an orientation. Orientation means to orient yourselves.
உங்களை வந்து எப்படி ஒரு சப்ஜெக்டை வந்து அப்ரோச் பண்றதுக்கான ஓரியன்ட் பண்றதுக்காக தான் இந்த பிரச்சனை. ஓகேவா? ஸோ ஜியாகிரபி அப்படின்னு பாத்தீங்கன்னா இட்ஸ் ஒன் ஆஃப் த ஃபேமஸ் சப்ஜெக்ட். ஏன் ஒன் ஆஃப் த ஃபேமஸ் சப்ஜெக்ட் அப்படின்னு மேஜரா முக்கியமா சொல்லணும் அப்படின்னா ஒரு மென்டாலிட்டி தான். என்ன மென்டாலிட்டினா ஹேர்ட் மென்டாலிட்டி நிறைய பேர் இருக்காங்க. அதனால அந்த டைம்ல ஒரு 5 to 6 இயர்ஸ் பேக் வந்தவங்க பாத்தீங்கன்னா நிறைய ஜியாகிரபி இட் பி ஃபேமஸ் சப்ஜெக்ட். நம்பர்ஸ் பாத்தீங்கன்னா அரௌண்ட் 15,000 பீப்புள் இஃப் தேர் ரைட்டிங் மெயின்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து ஒரு 3,000 பிளஸ் வில் பி ஜியாகிரபி தான். இது ஒன் ஆஃப் த ஃபேமஸ் சப்ஜெக்ட். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஹெட் மென்டாலிட்டி தான். என் ஃப்ரெண்ட் எடுத்தா நானும் எடுத்தேன், என் ஃப்ரெண்ட் எடுத்தா நானும் எடுத்தேன், அந்த மாதிரி இருக்கும். எக்ஸாக்ட்லி உங்க ஆப்ஷன் சப்ஜெக்ட் சூஸ் பண்றதுக்குன்னு சில பாயிண்ட்ஸ் இருக்கு. ஆல்ரெடி அவுட் சூஸ் ஆப்ஷன் சப்ஜெக்ட்ங்கிற ஒரு வெபினார்ல இன் டீட்டெயிலா கவர் பண்ணிருக்காங்க. பார்க்கல அப்படின்னா யூடியூப் சேனல்ல இட் இஸ் தேர். ஸோ இங்கே ஜஸ்ட் கிவ் அ ஓவர் வியூ ஃபார் ஃபியூ மினிட்ஸ். இன்ட்ரெஸ்ட் பிரைமரி, ஓகேவா? ஸோ ஏன்னா இந்த சப்ஜெக்டை யூ ஆர் கோயிங் டு ரீட் இன் டிகிரி லெவல். ஸோ ஒரு 500 மார்க்ஸ் எழுதுற அளவுக்கு ஒரு டோட்டல் 1,750 மார்க்ஸ்ல ஒரு மேஜர் போர்ஷன் 500 மார்க்ஸ் வந்து நீங்க இதுதான் எழுத போறீங்க. அது இல்லாம யூ வில் பி ரீடிங் இன் டீடைல். இட்ஸ் நாட் லைக் ஜென்ரலா யூ ஹாவ் டு நோ ஐடியா அபவுட் ஆல் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஃபிலிம்ஸ் மெயின்ஸ் வந்து அந்த மாதிரி இருந்தாலே யூ கேன் அப்ரோச். ஐடியா அபவுட் எவ்ரி திங் அப்படி இருந்தாலே யூ கேன் கேதர் அப் பாயிண்ட்ஸ், பாயிண்ட்ஸ் கேதர் பண்ணி யூ கேன் ரைட் த ஆன்சர்ஸ். ஓகேவா? ஜென்ரல் கரண்ட் அஃபேர்ஸ் ஐடியாஸ் இருந்தாலே யூ கேன் கேதர் பாயிண்ட்ஸ் அண்ட் ரைட். பட் இன் கேஸ் ஆஃப் ஆப்ஷன் சப்ஜெக்ட் யூ ஷுட் பி ஹேவிங் இன்டெப்த் நாலேஜ். ஸோ ஒரு டிகிரி லெவலில் யூ ஷுட் பி ஏபிள் டு ரீட். அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ இஃப் யூ நாட், சின்ன வயசுலேருந்தே சில பேருக்கு ஹிஸ்ட்ரி ரொம்ப பிடிக்கும், சயின்ஸ் பேஸ்டு சப்ஜெக்ட் சில பேருக்கு பிடிக்கும். ஓகேவா? ஸோ ஜியாகிரபி வந்து சயின்ஸ் பேஸ்டும் இருக்கும், அதே டைமில் ஹியூமானிட்டிஸ் பேஸும் இருக்கும். ஸோ சிலபஸ் பார்க்குறப்ப ஐ வில் டீகோட், ஒரு டீகோட் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன சயின்ஸ் பேஸ்ட் வருது ஹியூமானிட்டிஸ் பேஸ்ட் வருதுன்னு சொல்லிட்டு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் பேஸ்டாக ஃபிசிக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறது ஒரு கான்செப்டை ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அது இல்லாமல் சில பேருக்கு ஹிஸ்ட்ரி மனப்பாடம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், ஹிஸ்ட்ரி ஆகும் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப தெரியும், அதை நிறைய பண்ண சொன்னால் அழகாக நிறைய பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பர்சனல் சாய்ஸ், ஸோ அந்த பர்சனல் சாய்ஸ் ஆல்சோ பிளேஸ் இம்பார்ட்டன்ட் ரோல். உங்களுக்கு வராத சப்ஜெக்ட்னு சின்ன வயசுல இருந்துருக்கும், சின்ன வயசுல உங்களுக்கு ஏதாவது பிடிக்காத சாரியாக இருந்திருப்பாங்க, பிடிச்ச சாரியாக இருந்திருப்பாங்க, அதனால அந்த சப்ஜெக்ட் வந்து இப்போ ஃபேவரட் சப்ஜெக்ட் ஃபார் மீ, ஐ கேன் ஈஸிலி அண்டர்ஸ்டாண்ட் த சப்ஜெக்ட், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அது எப்படி தான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா யூ ஹேவ் டு கோ த்ரூ த சிலபஸ். சிலபஸில் ஒரு ஒரு வரியும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வரியில் இருக்கிற சில டாபிக்ஸ் படிக்கிறப்ப யூ வில் ஹேவ் தட் ஒப்பீனியன். ஸோ இந்த டாபிக்லாம் நம்மளால படிக்கவே முடியாது. ஜெனட்டிக் ரிசோர்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி சம்திங் இருக்கும், ஜெனட்டிக் மேக்கப் அப்படிங்கிற இருக்கும், பேண்ட்ரோபாலஜி பார்த்தீங்கன்னா சம் டாபிக்ஸ், மெடிக்கல் எடுத்து பார்த்தீங்கன்னா சம் டீடைல் டாபிக்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சம் டாபிக்ஸ் படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு தவற்ற மாதிரி இருக்கும், இந்த டாபிக்ஸ்லாம் நம்மளால படிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் நம்ம படி பார்க்கணும். அதுக்கு தான் ஆப்ஷன் கலெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ டிசைனிங் 4 to 5 ஆப்ஷன்ஸ் அப்படின்னா அது சிலபஸ் எடுத்து இன்டீடெயிலாக அடிக்க கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி செஷன். இந்த செஷன்ஸில் வந்து ஐ வில் டீகோட், நானே ஒரு சிலபஸில் ஒரு பாயிண்ட்ஸையும் எடுத்து இதில் இப்படி தான் கொஸ்டின் வரும், இதுக்கு நீங்கள் இப்படி தான் படிக்கணும், இந்த புக்ஸ்லாம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். ஓகேவா? ஸோ இந்த செஷன் வந்து ஃப்ரெஷர்ஸ் அட்டன் பண்ணலாம். ஸோ ஃப்ரெஷர்ஸ் வந்து இட் வில் பி ஹெல்ப்ஃபுல். ஆல்சோ இந்த செஷன் வில் பி ஹெல்ப்ஃபுல் ஃபார் ஆல்ரெடி ஒரு வருஷம் படித்தவங்க, ஒரு 1 or 2 இயர்ஸ் படித்தவங்க, ஆல்ரெடி ஆப்ஷன் படித்தவங்களுக்கும் இந்த செஷன் வில் பி ஹெல்ப்ஃபுல். ஓகேவா? ஸோ ஹவு ஜியாகிரபி கேன் பி யூஸ் அஸ் அ ஸ்கோரிங் சப்ஜெக்ட், அந்த மாதிரி அதில் டீடைல் சிலபஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வி கேன் டீகோட். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் யூ கேன் ஆஸ்க் இந்த க்வெஸ்சன்ஸ் காலம். ஓகே. ஸோ இன்ட்ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் சிலபஸ் பார்க்கணும். சிலபஸ் ஒரு வாட்டி ஃபுல்லாக பார்த்துட்டு எல்லா டாப்பிக்கும் உங்களுக்கு ஓகே அப்படின்னு பட்டுச்சு, அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட்டும் ஓரளவுக்கு இருக்காது, ரொம்ப பிடிக்காத சப்ஜெக்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது சார் அப்படின்னா அதுக்கப்புறம் யூ கேன் ஸ்டார்ட் அனலைசிங். ஸோ அதுக்கப்புறம் தான் யூ கேன் கோ வித் த ரிசோர்ஸ் பர்சன் இருக்காங்களா நம்ம ஊரில். சில சப்ஜெக்ட்லாம் கிடைக்கவே மாட்டாங்க, அது வந்து லாஸ் ப்ரியாரிட்டி தான், இருக்காது கிடைக்கவே இல்லைன்னு இல்லை. இப்போலாம் ஆன்லைனில் எல்லாமே கோர்சஸ் அவைலபிள். ஓகேவா? ஸோ யூ கேன் ரிசோர்ஸஸ் என்ன இருக்குன்னு பாருங்க. ரிசோர்ஸஸ்னா ரெண்டு ரிசோர்ஸஸ் இருக்கு, ஒன்னு ஸ்டாஃப் இருக்காங்களான்னு பார்க்கணும், இன்னொன்னு அதர் திங் இஸ் த மெட்டீரியல்ஸ் அவைலபிளானு பார்க்கணும். ஸோ சில சப்ஜெக்ட்ஸ்க்குலாம் தேவை சர்ச்சிங் மெட்டீரியல்ஸ். ஓகேவா? மெட்டீரியல்ஸ் இருக்காது. தமிழ்ல சில பேர் எக்ஸாம் எழுதுறாங்க அப்படின்னா அந்த இங்கிலீஷ்ல இருக்கிற எல்லா டேர்ம்ஸும் தமிழ்ல தேர்றதுக்கே இட் வில் டேக் டைம். ஸோ டேரக்டா இங்கிலீஷ்ல வந்து யூ வில் பி ஹேவிங் ஆல் த புக்ஸ். இப்போ ஜிஎஸ் தமிழ் எழுதுறீங்கன்னா சொல்றேன். ஸோ அந்த ஜிஎஸ் இங்கிலீஷ் எழுதுறவங்களுக்கு தேர் ஆர் சோ மச் ரிசோர்ஸ் புக் ஆர் அவைலபிள். இதே தமிழ் எழுதுறீங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிசோர்ஸ் கம்மியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதே வந்து இப்ப யோர தமிழ் லிட்ரேச்சர் சொல்ல, தமிழ்ல எழுதுறவங்கள சொல்ற, தமிழ் லிட்ரேச்சருக்கு எனக்கு ரிசோர்ஸ் இருக்கு. ஓகேவா? வெளியில போய் தமிழ் லிட்ரேச்சர் ரிசோர்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஓகேவா? தமிழ்ல ஜிஎஸ் எழுதுறவங்களுக்கு சொல்றோம். ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் எல்லா டாபிக்ஸுக்கும் எல்லா மேகசின்ஸ் அதெல்லாம் வந்து நீங்க ஆர்டிகல்ஸ் எல்லாமே தமிழ்ல கொஞ்சம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி தான் மெட்டீரியல்ஸ் எல்லாமே இருக்கான்னு பாக்கணும். இன் கேஸ் ஆஃப் ஜியாகிரபி டன்ஸ் அண்ட் டன்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸ் ஆகுது. ஜியாகிரபியில் என்ன பிரச்சனைனா மெட்டீரியல் ஓவர் லோட் ஆகும், கம்மியா இருக்காது.
இது ஒரு பிரச்சனை. பவர் பில் இஸ் வில் பி ஓவர்லோடட். சோ மச் அமௌண்ட், சோ மெனி அமௌண்ட் ஆஃப் புக்ஸ் ஆர் தேர் இன் கேஸ் ஆஃப் ஆப்ஷனல். ஆனா ஜிஎஸ்க்கு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல புக்ஸ் ஆன புக்கு ஜிஎஸ்ல கம்மியா இது படிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இன்டீட்டெயிலா கொடுத்துருப்பாங்க. ஸோ ஜிஎஸ் மட்டும் நீங்க ஜாவர் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் படிக்கிறதுக்கு புக் கிடைக்கிறது கஷ்டம். ஒரு ரெண்டு மூணு புக் இருக்கு ஐ மீ டெலிங் இன் ஜிஎஸ் கிளாஸ். அது இல்லாம இப்போ ஆப்ஷன் எடுத்தீங்கன்னா தெர் ஆர் சோ மச் புக்ஸ் ஓகேவா. அது இல்லாம கிளாஸ் நோட்ஸ் இருக்குது. ஸோ கிளாஸ் நோட்ஸ் எடுத்து கொடுத்துருவாங்க இப்போ ஜாயின் கிளாஸ். ஸோ ரிசோர்ஸ் அவைலபிலிட்டி இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் ஸ்டில் யூ ஆர் ஹேவிங் டவுட் லாஸ்டா இது எல்லாமே பார்த்து ஒரு ரெண்டு சப்ஜெக்ட் நேரோ பண்ணிட்டேன் சார். இன்னமும் ரெண்டு சப்ஜெக்ட்ல ஹேவ் சம் டவுட்ஸ் அப்படின்னா இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வேணா ஒன்ஸ் எடுத்துப்பாங்க ஓகேவா. டுடே வில் பி சீயிங் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். லாஸ்ட் இயர் கொஸ்டின் ஒரு வாட்டி நான் ஒரு வாட்டி ஓவர் பண்ணி இது எப்படி கொஸ்டின் கேட்பாங்க எப்படி ஆன்சர் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு காமிச்சிருவேன். காமிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஐடியா கிடைச்சிடும் ஓகே ஜாப் இருக்குன்னா இப்படிதான் இருக்குமா, இதுதான் சிலபஸ், இப்படிதான் கொஸ்டின் கேட்கறாங்க, இப்படிதான் நம்ம படிக்கணும், இதுலோ யூ ஹவ் ரீச் ஜாப் இதுலோ தே செட் த கொஸ்டின். ஸோ இந்த ஐடியா வில் கெட் ஃபார் ஜாப் டுடே. ஸோ அதர் சப்ஜெக்ட்ஸ்க்கு யூ கேன் அட்டன் த ஓரியன்டேஷன் கிளாஸ் ஆர் யூ கேன் டூ ஆன் யூ அப்ளிகேஷன் எடுத்தாலும் அட்மிஷன் பண்ண முடியும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. செப்பரேட்டா தே வில் பி கிவிங் யூ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்ஸ் எல்லாம் டெவலப் பண்றதுக்கு தனியாக கொடுப்பாங்க ட்ரைனிங் ஓகேவா. ஸோ இட்ஸ் நாட் லைக் இந்த மாதிரி ஒரு ப்ரீ ரிஜிடைஸ்டு தாட்டை வந்து நீங்க வச்சுக்காதீங்க. இந்த சப்ஜெக்ட் எடுத்தால் தான் கிளியர் பண்ணுறது, இந்த சப்ஜெக்ட் எடுத்தால் தான் நல்லா படிக்க முடியும் அப்படிலாம் கிடையாது ஓகேவா. ஓரளவுக்கு ஜஸ்ட் அனலைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு சுத்தமா வராத சப்ஜெக்ட்ல போய் கஷ்டப்படுற சப்ஜெக்ட்ல போய் மாட்டிக்காதீங்க அவ்வளோதான் ஓகேவா. டோன்ட் கெட் லாக்ட் இன் டு தட். அந்த மாதிரி வேணாம் ஒய் ஐ சூஸ் திஸ் சப்ஜெக்ட் அந்த மாதிரி மட்டும் திங்க் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அதர்வைஸ் எல்லா சப்ஜெக்ட்டுமே யூ ஹாவ் டு ரீட் இட்ஸ் சம் ரோல் நோ ப்ராப்ளம் ஓகே. யூ ஹாவ் டு ரீட், யூ ஹாவ் டு ரெஃபர் ப்ரீவியஸ் இயர் க்வெஸ்சன், யூ ஹாவ் டு டேக் நோட்ஸ் ரைட் நோட்ஸ், யூ ஹாவ் டு ப்ரிப்பேர் கரண்ட் அஃபேர்ஸ் பார்ட். எல்லாத்துக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்ட் படிச்சு தான் ஆகும். ஸோ இது வந்து காமன் ஃபார் ஆல் ஜியோகிராஃபி இது படிச்சு தான் ஆகும். ஸோ நோ நீட் டு ஓவர் திங், ப்ளீஸ் கோ ஆன் டேக். ஸோ ஆஃப்டர் தட் யூ கேன் கோ வித் த சிலபஸ் ஜியோகிராஃபி சிலபஸ் அண்ட் யூ ஷோ வாட் இஸ் த சிலபஸ் ஃபார் த ஜியோகிராஃபி. So paper 1, we know that there are two papers in geography, one is paper 1 and another is paper 2. So paper 1 la pathinga there are two topics, principles of geography is the major topic. Adha pathinga rendu topic irukku, one is physical geography, innonu human geography. So this comprises of 250 marks of paper 1. So another paper pathinga Indian geography, so idhu vandu or 250 marks irukku. So two papers are there, one is paper 1 and paper 2. So idhula vandu one topic single Indian geography, another is physical and human geography, okay va. பிசிக்கல் ஹியூமன் ஜியோகிராஃபில சப் டாபிக்ஸ் என்ன இருக்குன்னு பார்க்கணும், என்னெல்லாம் நீங்க படிக்கணும், அப்படி எப்படிலாம் கொஸ்டின் கேட்கலான்னு பார்க்கணும். அப்புறம் ஹியூமன் ஜியோகிராஃபி அதுல வாட் இஸ் ஹியூமன் ஜியோகிராஃபி, அது என்னென்னலாம் படிக்கணும், சப் டாபிக்ஸ் பார்க்கணும், அதில் எப்படி கொஸ்டின் கேட்கறான் அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். யூ ஆர் நாட் கோயிங் இன் டு த கிளாஸ் வந்து ஒரு கான்செப்ட் பேஸ்டா கிளாஸ் நடக்க போறது இல்லை, ஜஸ்ட் அனாலிசிஸ் தான். எப்படி கொஸ்டின் கேட்பான், எப்படி படிக்கணும், எதில் படிக்கணும், அந்த மாதிரி தான் படிக்கிற மாதிரி இருக்கும் இன்னைக்கு செஷன் இருக்கும் ஓகேவா. ஸோ அகைன் இதுலையும் வாட் ஆர் த சப் டாபிக்ஸ் அது வந்து. ஸோ இந்த இடத்துல டாக் லிட்டில் ஜியோகிராஃபி இந்த இடத்துல பேசி தான் ஆகணும். ஏன்னா ஜியோகிராஃபி வந்து ரெண்டு பார்ட்டா பேசிக்கலாம், ஒன்று வந்து பிசிக்கல் இன்னொன்று ஹியூமன் ஓகேவா. ஸோ ஹவு ரிலீஃப் ஸ்ட்ரக்சர், ரிலீஃப்னா ஒரு சேஞ்ச் இன் லேண்ட் ஃபார்ம், ஒரு மவுண்டைன் இருக்கு, ஒரு லேக் இருக்கு, ஒரு பிளாட்டி இருக்கு அப்படின்னா தட் இஸ் அ ரிலீஃப். அந்த ரிலீஃப் ஸ்ட்ரக்சர் வந்து எப்படி ஃபார்ம் ஆச்சு, ஹவு தே ஃபார்ம் ஓகேவா, ஒய் இங்கே ஃபார்ம் ஆயிருக்கு, இங்கே ஃபார்ம் ஆகுது, ஒரு மேலே எதையும் இங்கே இருக்குது, இங்கேயே இல்லை, இப்போ ரெயின்ஃபால் ஏன் இங்கே அதிகமாக இருக்குது, இங்கே கம்மியாக இருக்குது. ஸோ தீசா த்ரீ எடுத்து போய் இங்கே நடக்குது, இங்கே நடக்கல. Cyclone, how cyclones are happening, okay, so how change in flora and fauna, all that is changing, why here is a biodiversity rich spot, here is a biodiversity rich spot. So, in the way, why and how these resources, all the resources, what resources are they? Starting from natural resources, large resources like mountains, all that is minerals, how they are spread. Okay, so all of this will be reading in physical geography. So, initially, geography is very physical. அப்படிங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிருந்தாங்க, அப்படிங்கிற மாதிரி தான் ஜாகிரபி அப்ரோச் பண்ணிருந்தாங்க. ஆஃப்டர் த இன்க்ளூட் த ஹியூமன் பார்ட், அப்புறம் தான் அவங்களுக்கு புரிஞ்சிச்சு ஜாகிரபியில வந்து ஹியூமன் இன்வால்வ் ஆகாம இருந்து ஜாகிரபி படிக்க முடியாது. ஸோ பிசிக்கல் ஒரு இடத்துல மலை இருக்கா, இல்லை ஒரு இடத்துல பிளைன்ஸ் இருக்கா, இல்லை ஒரு இடத்துல மவுண்டன் ரிலேட்டிவ்ஸ் இருக்கா, அதை வச்சு தான் ஹியூமனோட ரியாக்ஷன் இருக்கும். ஸோ உத்தரப்பிரதேசில் ஏன் இப்போ காலில் ஜியோ ஜிஎஸ் கிளாஸ்ல கூட சொல்லிட்டு இருந்தேன், உத்தரப்பிரதேசில் ஹையஸ்ட் பாப்புலேஷன் இருக்குன்னா அங்கே ஒரு ஜாகிரபியில் ரீசன் இருக்கு ஓகேவா. ராஜஸ்தான்ல ஏன் ரத்தம் இருக்கு அப்படின்னா அங்கே ஒரு ஜியோகிராபிக்கல் ரீசன் இருக்கு ஓகேவா. ஸோ அப்போ அந்த ஹியூமன் பாப்புலேஷன் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க,
அங்க போய் இதை கேனால் கல்டிவேட் பண்ண முடியாது. அந்த இடத்துல போய் ஒரு வாட்டர் ரிச் கிராப்பை போய் கல்டிவேட் பண்ண முடியாது, ஏன்னா அது ஒரு டெசர்ட் ரீஜியன். அப்போ ஹியூமனோட ஆக்டிவிட்டி வந்து பிசிக்கல் ஜியோகிராஃபிக்கு ஓரியன்ட் ஆயிதான். இதை வந்து வி ஹாவ் டு ரீட். அப்போ ஹவு ஹியூமன்ஸ் ஆர் ரியாக்டிங் டு பிசிக்கல் ஜியோகிராஃபி அதை படிச்சு ஆகணும். ஹவு ஜியோகிராஃபி பிசிக்கல் ஜியோகிராஃபி இஸ் ரியாக்டிங் டு ஹியூமன்ஸ். இப்போ வந்து கிளைமேட் சேஞ்ச் ஃபாஸ்ட் அண்ட் ஹியூமன் ஆக்ஷன்ஸ்னால ஃபாஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட் 100 இயர்ஸ்ல அந்த அளவுக்கு கிளைமேட் சேஞ்ச் இன்க்ரீசிங் டெம்பரேச்சர் மெல்டிங் ஆஃப் எவ்ரிதிங் இஸ் ஹேப்பனிங். பிஃபோர் 100 இயர்ஸ்ல 2000 இயர்ஸா நடக்காது, இப்போ பாஸ்ட் 100 இயர்ஸ் நடக்குது. அப்போ ரேபிட் இண்டஸ்ட்ரியலைசேஷன் ஹியூமன் பிஹேவியர் இஸ் அஃபெக்டிங் த பிசிக்கல் பார்ட். அப்போ தேர் இஸ் இன்டர்லிங்கிங் பிட்வீன் ஹியூமன் அண்ட் பிசிக்கல். ஸோ யூ ஹேவ் டு ரீட் டுகெதர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எவால்வ் ஆகி, ஸோ போத் ஹேவ் பீன் ஸ்டடி. ஒன்னு பிசிக்கல் ஜியோகிராஃபி, அனதர் இஸ் ஹியூமன் ஜியோகிராஃபி. இப்போ இந்த இந்தியன் ஜியோகிராஃபில என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்தியாவில் இருக்க பிசிக்கல் ஜியோகிராஃபி படிக்கும், இந்தியாவில் இருக்க ஹியூமன் ஜியோகிராஃபி படிக்கும். ஜியோகிராஃபி தான் படிக்க போகிறோம், ஒன்னும் பிசிக்கல் அண்ட் ஹியூமன். இது வந்து ஜென்ரலாக பேப்பர் ஒன்ல வேர்ல்டுக்கே படிப்போம். ஜென்ரல் டாபிக் போய் சைக்ளோனோட கான்செப்ட் என்ன, எர்த்குவேக்கோட கான்செப்ட் என்ன, அது எப்படி நடக்குது அப்படின்னு ஜென்ரலாக படித்தா வேர்ல்டுக்கே. அது ஃபர்ஸ்ட் பேப்பர். செகண்ட் பேப்பரில் அது பர்டிகுலராக இந்தியாவில் ஏன் இந்த ஸ்டேட்டில் மட்டும் அதிகமாக நடக்குது, இங்கே கம்மியாக நடக்குதுன்னு ஒரு கொஸ்டின் கேட்டானா, அது வந்து இந்தியன் ஜாப். ஸோ டாபிக் பார்த்தீங்கன்னா ஒரே கான்செப்ட் தான். இங்கே வந்து நான் எப்படி எர்த்குவேக் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம், அதே தான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். எக்ஸ்ட்ரா வந்து கரண்ட் அஃபேர்ஸ் நோட்ஸ் தான் கொடுக்க போகிறேன். சார், ரீசெண்டாக இந்த இயரில் வந்து இது நடந்துச்சு, இந்த இயரில் இது நடந்துச்சு, இதை வந்து இந்த இம்பாக்ட் நடந்துச்சு, இது இப்படி மேனேஜ் பண்ணாங்க. சேம் பிசிக்கல் ஜியோகிராஃபி அண்ட் ஹியூமன் ஜியோகிராஃபி யூ ஆர் கோயிங் டு டீல் ஃபார் இந்தியன் ஆஸ்பெக்ட். அவ்வளோதான் பேப்பர் டூ. ஓகேவா? பேப்பர் ஒன்ல என்ன படித்தோமோ அதை அப்படியே இந்தியாவுக்கு அப்ளை பண்ணி படிப்போம். அப்ளை பண்ணி இந்தியா, அவ்வளோதான். இப்போ இங்கேயும் மழை எப்படி வருது, அவர் ரெயின்ஃபால் இஸ் அவர் சைக்ளோன் இஸ் அவர் மவுண்டன்ஸ் ஆர் டிஸ்ட்ரிபியூட்டட், அவர் கனஸ் ஆக்டிங், அவர் சாயில்ஸ் ஆர் டிஸ்ட்ரிபியூட்டட், அவர் ஓஷன்ஸ் ஆர் பிஹேவிங், அது எல்லாமே பிசிக்கல் ஜியோகிராஃபி நீங்கள் படிச்சுட்டு அதை அப்படியே கொண்டு வந்து அவர் இந்தியன் ஓஷன் இஸ் பிஹேவிங், அவர் இந்தியன் கிளைமேட் இஸ் பிஹேவிங், அவர் இந்தியன் ஹிமாலய மவுண்டன்ஸ் ஆர் செப்பரேட் டிஸ்ட்ரிபியூட்டட் அப்படின்னு இந்தியன் ஜியோகிராஃபி படிக்கணும். ஓகேவா? ஸோ மோஸ்ட்லி ஃபஸ்ட் பேப்பர் முடிச்சு கான்செப்ட் பேசி முடிச்சதுக்கு அப்புறமே ஜியோகிராஃபி பேப்பர் முடிஞ்சு விடும். ஸோ அதுக்கப்புறம் வரும் டிவிஷன் கிளாஸஸ் அந்த மாதிரி கிளாஸஸ் தான் வைக்கிற மாதிரி. செகண்ட் டாபிக் ஓகேவா? இது லவ் ஜியோகிராஃபி பேப்பர் ஒன் அண்ட் பேப்பர் டூ இஸ் ஓரியன்ட். ஐ ஹோப் யூ ஹேவ் அன் ஓவரால் ஐடியா. ஓகேவா? இந்த ஓவரால் ஐடியா ஜியோகிராஃபினா என்ன இருக்கு உள்ள அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த எக்ஸ்பிளேஷன். ஓகே, ஸோ நவ் வி வில் கோ டு த பிசிக்கல் ஜியோகிராஃபி பார்ட். பிசிக்கல் ஜியோகிராஃபி பார்ட் வி ஹேவ் சப் டாபிக்ஸ். என்னென்ன சப் டாபிக்ஸ் இருக்கு அப்படின்னா கிளைமேட்டாலஜி. ஸோ ஆப்வியஸ்லி இது நேம் சகஸ் கிளைமேட் வந்து எப்படி இருக்கு, வேற நாலேஜ் இருக்கு. கிளைமேட்டாலஜி பார்ட் ஹவு கிளைமேட் ஆஃப் த வேர்ல்ட் இஸ் டிஸ்ட்ரிபியூட்டட். ஸோ ஃபர்ஸ்ட் பிசிக்கல் ஜியோகிராஃபி பேப்பர் ஒன் அப்படிங்கிறதுனால வில் பி ரீடிங் இன் ஜென்ரல் வேர்ல்டு லெவலில் வி ஹேவ் வில் பி ரீடிங். ஸோ கிளைமேட் ஹவு இட் இஸ் டிஸ்ட்ரிபியூட்டட். ஸோ அவங்க எப்படி கிளைமேட் ஒரு இடத்துல இருக்காங்க, ஈக்குவட்டர் ரீஜனில் ஏன் வெயில் அதிகமாக அடிக்குது, ஸோ போலார் ரீஜனில் ஏன் வெயில் கம்மியாக இருக்குது, ஸோ ஹவு வெஜிடேஷன் இஸ் ஓரியன்டட். ஸோ இங்கே டிபெண்டிங் அப்பான் த டெம்பரேச்சர் அண்ட் ரெயின்ஃபால் ஒன்லி வெஜிடபிள் வெஜிடேஷன் வில் பி ஓரியன்டட். ஸோ ரெயின்ஃபால் அண்ட் டெம்பரேச்சர் தான் ரெயின் வெஜிடேஷனை டிசைட் பண்ணும். வெஜிடேஷன் எப்படி இருக்கின்றத பொறுத்து தான் எக்கனாமிக் ஆக்டிவிட்டி டிசைட் ஆகும். அப்படியே இந்த பார்ட் வரைக்கும் பிசிக்கல் ஜியோகிராஃபியில் படிச்சுட்டு இந்த பார்ட்டை பார்த்தீங்கன்னா ஹியூமன் ஜியோகிராஃபி மூவ் ஆகும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல பர்டிகுலர் போலாரில் இவன் என்ன ட்ரேடு ஃபாலோ பண்ணுறான், என்ன எப்படி செட்டில் ஆயிருக்கான், ஹியூமன்ஸ் ஹவு தே ஆர் செட்டில் இருக்கு, இந்த பேட்டர்ன் எல்லாமே வில் பி டிசைடட் பை திஸ் டெம்பரேச்சர் ரெயின்ஃபால் அண்ட் வெஜிடேஷன். இந்த டெம்பரேச்சர் ரெயின்ஃபால் வெஜிடேஷன் பிசிக்கல் ஜியோகிராஃபியில் படித்த உடனேமே வி வில் ஜஸ்ட் கோரிலேட் வித் த வாட் ஆர் த ரிசோர்ஸ் அவைலபிள். இங்கே என்ன டைப் ஆஃப் வெஜிடேஷன் பண்ணுறாங்கிறத பொறுத்து தான் அவன் என்ன டைப் ஆஃப் எக்கனாமிக் ஆக்டிவிட்டி பண்ணுறான்னு தெரியும். வாட் இஸ் எக்கனாமிக் ஆக்டிவிட்டி அவன் பண்ணுறாங்கிறத பொறுத்து தான் ஒரு நேஷனோட பாலிசி மெஷர்ஸ் இருக்குது, பொலிட்டிக்கல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அவனோட ரிசோர்ஸை எஃபெக்டிவாக எப்படி யூஸ் பண்ணுறான் அப்படிங்கிறது எக்கனாமியை பொறுத்து தான் அவனோட பொலிட்டிக்கல் ஸ்ட்ரென்த் இருக்கும். ஒரு எக்கனாமிக்கலாக ஸ்ட்ராங்காக இருந்தானா எப்படி பொலிட்டிக்கலி ஸ்ட்ராங், அந்த மாதிரி தான் இட் வில் பி ரிலேட்டட். ஸோ ஹவு ஹியூமன்ஸ் பிஹேவிங் அதே அவங்களோட காரணங்கள் என்ன, இந்த மாதிரி ஜியோமார்பாலஜி. ஒன்னு வந்து லேண்ட் ஃபார்ம்ஸ் கிரியேட் ஆகிறதுக்கு என்ன ரீசன்,
அவங்க எப்படி ஓரியன்ட் ஆயிருக்காங்க, எப்படி அரேஞ்ச் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு பேர் தான் ரீசன். ஒன்னு வந்து இன்சைட் த எர்த் சில போர்சஸ் வரும், அந்த போர்ஸ் என்னன்னு படிப்போம். அவுட் சைட் த எர்த், அவுட் சைட் எர்த்னா அட்மாஸ்பியர்ல மழை பெய்யுது, வெயில் அடிக்கிறது, அதெல்லாம் வச்சு படிப்போம். அவுட் சைட் த எர்த், அவுட் சைட் த சர்ஃபேஸ், எபோவ் த சர்ஃபேஸ் ஒரு ரீசன் இருக்கும். ரெண்டு ரீசன் பத்தி படிக்கிறது மட்டும் தான் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் எப்படி கோயிங் இன்டு ஓஷனோகிராஃபி. ஓஷனோகிராஃபியில ஆப்வியஸ்லி பை த நேம் டெல்ஸ் ஆல் த ஓஷன்ஸ், என்னென்ன டைப்ஸ் ஆஃப் ஓஷன்ஸ், என்னென்ன ஓஷன்ஸ், லார்ஜ் ஓஷன்ஸ் என்னென்ன இருக்கு, மார்ஜினல் சீஸ், சின்ன சின்ன சீஸ் என்ன இருக்கு, அவங்களோட சலினிட்டி பேட்டர்ன், சலினிட்டி பேட்டர்ன் எப்படி இருக்கு, டெம்பரேச்சர் பேட்டர்ன் எப்படி இருக்கு அந்த வாட்டர்ஸ்ல, இது வந்து எப்படி வந்து ஹியூமன் அஃபெக்ட் பண்ணுது. ஸோ அவன் வந்து எந்த இடத்துல அதிகமாக மீன் பிடிக்கிறான், எந்த இடத்துல அதிகமாக செட்டில் ஆகிறான், எந்த இடத்துல அதிகமாக ரிசோர்ஸஸ் எடுத்துக்கிறான். ஸோ இதெல்லாம் வில் பி டெல்ட் இன் ஓஷனோகிராஃபி. ஓகேவா? ஸோ ஆஃப்டர் தட் ஓஷனோகிராஃபியில் ஃபர்தராக பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கலாகவும் வில் பி சீன். ஸோ பொலிட்டிக்கல் பவுண்டரி, இப்போ சவுத் சைனா சீன் எடுத்துக்கிட்டு சவுத் சைனா சீக்கு டிஸ்பியூட்டபிள் ஏரியா. ஸோ அந்த டிஸ்பியூட்டபிள் ஏரியா வந்து ஹவு பொலிட்டிக்கலி இட் இஸ் இன்ஃப்ளூயன்சிங், அதை அப்படியே ரிலேட் பண்ணி படிக்க வேண்டியது. ஸோ வை ஸ்ட்ராட்டஜிக்கலி தேர் இஸ் த இம்பார்ட்டன்ஸ். ஸோ அந்த சீயோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அவங்க பார்டர்ஸ் என்ன. ஸோ அந்த இடத்துல ஒரு பாஸ் இருக்குன்னா அந்த பாஸ் வந்து எப்படி குளோபலாக இட் இஸ் அஃபெக்டிங் த ஜியோகிராஃபி தான் அந்த பாஸ், அந்த பாஸ் அங்கே இருக்கு, அப்படி இருக்கிறதுனால இட் இஸ் அஃபெக்டிங் ஏ குளோபல் ட்ரேட் ஆர் குளோபல் எக்கனாமி. ஸோ அந்த மாதிரி ஹவு ஜியோகிராஃபி இஸ் இன்ஃப்ளூயன்சிங் அதெல்லாம் படிக்கிற மாதிரி இருக்கும் கொஞ்சம் அப்ளைடாக போனால். ஸோ பேசிக்காக ஜியோகிராஃபியில் கோர் சப்ஜெக்ட் ஒய் தேர் ஸ்டிபிள், ஹவு தேர் ஸ்டிபிள் படிச்சு ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் பார்ட் கொஞ்சம் ஆட் பண்ணுற மாதிரி. ஓகேவா? ஸோ பயோஜியோகிராஃபி அகைன் சாயில்ஸ், சாயில்ஸு அவங்க எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்காங்க, அவோ தேர் ப்ரொடியூஸ்டு, அது எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். என்ன பண்ணுற ஜியோகிராஃபி அந்த பயோஜியோகிராஃபி ஆர் கேன் பி ஸ்டடி டுகெதர். இவங்க வந்து ஃப்ளோரா அண்ட் ஃபோனா, ஸோ ஹவு பிளான்ஸ் அண்ட் அனிமல்ஸ் ஆர் டிஸ்ட்ரிபியூட்டட், அவங்க கன்சர்வேஷன் பண்ணுறதுக்கு என்னென்ன மெஷர்ஸ்லாம் எடுத்திருக்காங்க. ஸோ அதை எல்லாமே வில் பி டீடைல் இன் டீடைல் டிஸ்கஸ் கே. ஸோ அதே மாதிரி தான் சாயில் கன்சர்வேஷன் மெத்தட்ஸ், அந்த சாயில் அப்படியே டைரெக்டாக நம்ம அக்ரிகல்ச்சரோட ரிலேட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இந்த பர்டிகுலர் சாயில் டைப் இருக்கிறதுனால வில் பி ப்ராக்டிசிங் திஸ் மச் அக்ரிகல்ச்சர். ஓகேவா? ஸோ ஆஃப்டர் தட் ஹியூமன் ஜியோகிராஃபி இஸ் தேர். ஹியூமன் ஜியோகிராஃபியில் ஃபர்ஸ்ட் பெர்ஸ்பெக்டிவ்ஸ் இன் ஹியூமன் ஜியோகிராஃபி. ஸோ நான் ஆல்ரெடி ஐ டோல்டு ஃபர்ஸ்ட் பிசிக்கல் ஜியோகிராஃபி அப்படிங்கிற ஒரு பார்ட் வந்து லேட்டர் பீரியடில் அது ஹியூமன்ஸ் இன்வால்வ் ஆகி ஹியூமன் ஜியோகிராஃபியாக மாறுச்சு, ஹியூமன்ஸ் இன்வால்வ் பண்ணி ஜியோகிராஃபி அது எக்ஸ்பேண்டட் இன் இட்ஸ் ஸ்கோப். ஸோ ஜியோகிராஃபி ஒன்ஸ் இட் காட் எக்ஸ்பேண்டட் இன் இட்ஸ் ஸ்கோப், பெர்ஸ்பெக்டிவ், பெர்ஸ்பெக்டிவ் தான் என்ன, வாட் தே திங்க். ஸோ அந்த கிரேட் கான்ட்ரிபியூட்டர்ஸ் டு த ஜியோகிராஃபி, வாட் தே தாட்ஸ் ஆஃப் ஹியூமன் ஜியோகிராஃபி. ஸோ ஹியூமன் ஜியோகிராஃபினா எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறத பீப்புள் கேவ் ஒப்பீனியன்ஸ், அந்த ஒப்பீனியன்ஸ் தான் பெர்ஸ்பெக்டிவ். ஓகேவா? ஒரு ஒரு கான்ட்ரிபியூட்டர்ஸ், ஜியோகிராஃபிக்கல் கான்ட்ரிபியூட்டர்ஸும் தே கேவ் தேர் ஒப்பீனியன்ஸ். ஸோ அந்த ஒப்பீனியன்ஸ் தான் அப்ரோச்சாக வில் பி டீலிங், இப்படி தான் ஜியோகிராஃபி இருந்துச்சு, இப்படி தான் ஜியோகிராஃபி இருக்குமா ஹியூமன் ஜியோகிராஃபி. அட் லாஸ்ட் மாடர்ன் டேல ஹவு ஜியோகிராஃபி ஹஸ் பீன் பர்சீவ்டு, அதுதான் பெர்ஸ்பெக்டிவ் இன் ஹியூமன் ஜியோகிராஃபி. ஓகேவா? ஸோ தென் இட்ஸ் எக்கனாமிக் ஜியோகிராஃபி அகைன் ஐ டோல்டு பர்டே. அந்த டைரெக்டாக பிசிக்கல் ஜியோகிராஃபியில் எப்படி படித்தோம், வாட் வி ரெட் இன் பிசிக்கல் ஜியோகிராஃபி, வி டைரக்ட்லி கோரிலேட் இன் எக்கனாமிக் ஜியோகிராஃபி, ஹவு ரிசோர்ஸஸ் ஆர் ஸ்ப்ரெட். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்ரலாக யூபிஎஸ்சிக்கு ஜிஎஸ்கே படித்து தான் ஆகணும், யூ ஹேவ் டு ரீட் ஃபார் ஜிஎஸ் யூபிஎஸ்சி. யூபிஎஸ்சி சிஎஸ்சி படிக்கிறப்ப மெயின்ஸுக்கு ஃபிலிம்ஸுக்கு யூ ஹேவ் டு ரீட் ஆல் தி, நாட் லைக் ஆப்ஷன்ஸை படிக்கணும்னு இல்லை. இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஜியோகிராஃபியில், ஓவர் லேப்பிங் ரொம்ப அதிகமாக இருக்கும். பிக்கஸ்ட் டூ அட்வான்டேஜஸ் இன் ஜியோகிராஃபி நான் பாசிட்டிவ் ஆஃப் ஜியோகிராஃபியில் நெக்ஸ்ட் சொல்லுவேன். ஸோ ஒன்று வந்து ஓவர்லாப்பிங் சிலபஸ், இன்னொன்று வந்து அதர் திங் இஸ் ப்ரீவியர் கொஸ்டின் ரிப்பீட் ஆகுது, தீஸ் டூ ஆர் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ ஜியோகிராஃபி நெகட்டிவ்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வாஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, பட் அது வாஸ்ட் இல்லை அப்படிங்கிறத ஐ வில் எக்ஸ்பிளைன், ஐ வில் எக்ஸ்பிளைன் ஹவு அண்ட் வை இட் இஸ் சுட் நாட் பி கன்சிடர்ஸ் வாஸ்ட் அப்படின்றதுக்கு நான் எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறேன் லேட்டர் பீரியட்ல, லேட்டர் பார்ட் ஆஃப் த ஸ்லைட்ஸில் இது எக்ஸ்பிளேஷன். ஓகேவா? எக்கனாமிக் ஜியோகிராஃபியில் ரிசோர்ஸ் எப்படி ஸ்ப்ரெட் ஆயிருக்கு, ரிசோர்ஸஸ் மீன்ஸ் ஆல் த ரிசோர்ஸஸ் வில் கம். ஓகேவா? ஃப்ரம் மவுண்டைன்ஸ் ஆரம்பிச்சு கீழே மினரல்ஸ் வரைக்கும் வந்துட்டு அந்த ரிசோர்ஸஸை வந்து எப்படி எக்கனாமிக்கு யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. ஸோ ஹவு எக்கனாமி ஹஸ் பீன் ஓரியன்ட் வித் த ஹெல்ப் ஆஃப் ஜியோகிராஃபி, அதை வந்து இப்போ வேர்ல்டு லெவலில் படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் எக்கனாமிக் ஜியோகிராஃபியை பேப்பர் டூவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு பிடிக்கும், அவ்வளோதான், பேப்பர் டூவில் இந்தியாவுக்கு பிடிக்கும். ஓகேவா? தென் பாப்புலேஷன் செட்டில்மெண்ட் ஜியோகிராஃபி, அகெயின் ஹியூமன் ஜியோகிராஃபியில் ஒரு அந்த அகைன் உத்தரப்பிரதேஷ் எக்ஸாம்பிள் தான் பண்ணேன். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் ஓவரா ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. இப்போ நைல் ரிவரில், இந்தஸ் ரிவரில், எல்லோ ரிவர் இன் சைனா, இந்த ரீஜனில் பார்த்தீங்கன்னா அதிகமாக சிவிலைசேஷன் எல்லோ ரிவர் இன் சைனா. ஸோ இதெல்லாம் வந்து அதிகமாக சிவிலைசேஷன் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. ஸோ ஏன் இங்கே மட்டும் சிவிலைசேஷன் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு? ஸோ அதை வந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். ஒரு பர்டிகுலர் ரீஜனில் பார்த்தீங்கன்னா ஹை பாப்புலேஷன் இருக்கும், பர்டிகுலர் ரீஜனில் பார்த்தீங்கன்னா லோ பாப்புலேஷன் இருக்கும். ஓகேவா? ஸோ ஹவு பீப்புள் செட்டில், எப்படி அவங்க செட்டில்மெண்ட் பேட்டர்ன்ஸ் இருக்கு, இதுக்கு தியரிஸ் தான் சொல்லியிருப்பாங்க. இப்படி இருந்தால் பீப்புள் இப்படி தான் செட்டில் ஆவாங்க, ஸோ அதை பற்றி பேசியிருப்பாங்க. அப்புறம் மாடர்ன் டேல செட்டில்மெண்ட் ஆஃப் சிட்டிஸை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து சிட்டிஸ் வந்து இப்படி செட்டில் ஆயிருக்காங்க. இப்போ சென்னை வந்து ஏன் ஒரு அக்லோமரேட்டாக மாறிச்சு, ஏன் வந்து
அது வந்து ஒரு கேபிட்டலா மாறுச்சு அப்படின்னா வி ஹவ் டீம் செட்டில்மெண்ட் ஜியோகிராஃபி கேன் எக்ஸ்பிளைன் தட். ஸோ அதுதான் பாப்புலேஷன் ஒய் ஸ்ப்ரெட் லைக் திஸ் அண்ட் ஹவு இட் இஸ் ஸ்ப்ரெட் லைக் திஸ் அது எல்லாமே ஹியூமன் ஜியோகிராஃபியில் படிக்கிறோமா. தென் ரீஜனல் பிளானிங். ஸோ இந்த ரீஜனல் பிளானிங் அப்படிங்கிறது மைக்ரோ லெவல் பிளானிங். ரீஜன் வந்து ஒரு ரீஜியன் அப்படிங்கிறது வாட் இஸ் அ ரீஜியன். அந்த ரீஜன் வந்து ஒரு பர்டிகுலர் பிளேஸ், அந்த பர்டிகுலர் பிளேஸ் வந்து ஹவு இட் இஸ் டெவலப்டு. ஸோ அந்த டெவலப்புக்கு என்னென்னலாம் பிளானிங் பண்ணியிருக்காங்க. சேம் ஒரு முனிசிபாலிட்டி ஒரு அர்பன் ஏரியாவும் எடுத்துக்கோங்க, அதுதான் நத்திங் மோர் தென் தட். ஓகேவா, சிம்பிளாக சொல்லணும்னா. ஸோ அந்த முனிசிபாலிட்டி ஒரு அர்பன் ஏரியா வந்து எப்படி இட் இஸ் பிளான்ட் அண்ட் இட் இஸ் டெவலப்டு. ஸோ அதில் இருக்க பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் என்ன பண்ணால் இன்க்ரீஸ் பண்ணலாம், வாட் ஆர் த லூப் ஹோல்ஸ் இந்த அதெல்லாம் எப்படி சரி பண்ணலாம். ஸோ தட் வில் பி ரிட்டன் ரீஜனல் பிளானிங். ஸோ வாட் இஸ் த ரீஜியன் அப்படிங்கிற கான்செப்ட் பேசலாம். தென் மாடல் தியரிஸ் அண்ட் லாஸ் இன் ஹியூமன் ஜியோகிராஃபி. ஸோ இதில் என்ன பேசிக்காக சொல்லுவோம், ஒரே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து சொல்கிறேன். மாடல்ஸ் அண்ட் தியரிஸ்னா என்ன வரும் சார் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து சொல்கிறேன் பாருங்க. இப்போ ஒரு இண்டஸ்ட்ரி இருக்கு, இப்போ ஒரு இண்டஸ்ட்ரி இருக்கு, அந்த இண்டஸ்ட்ரி வந்து ஹேஸ் டு பி, நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணுறேன்னு டிசைட் பண்ணிட்டீங்க, டு ஸ்டார்ட் அ இண்டஸ்ட்ரி. ஸோ அந்த டிசைட் இல்லாட்டி பியோ பேப்பர் இண்டஸ்ட்ரியோ இல்லை ஏதோ ஒரு ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, ஒரு ரயில் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி, ஏதோ இல்லை அயன் ஸ்டீல் இண்டஸ்ட்ரி, ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா, இல்லை ஒரு யூபிஎஸ்சி வேணாம், இண்டஸ்ட்ரி பேப்பர் ஏஐ ஐடி இல்லை ஒரு ஐடி செக்டர், ஓகேவா, ஏதோ ஒன்று எனிதிங். இது ஆரம்பிக்கிறப்ப வாட் ஆர் திங்ஸ் யூ ஐடென்டிஃபை ஃபர்ஸ்ட், எங்க வைக்கலாம் சொல்லிட்டு வேர் டு கீப் அப்படின்னு டிசைட் பண்றப்ப என்னென்ன ஃபேக்டர்ஸ் எல்லாம் யூ இன்க்ளூட். ஸோ இண்டஸ்ட்ரி வைக்கணும் அப்படின்னா என்னென்ன ஃபேக்டர்ஸ் எல்லாம் யூ ஹவ் டு இன்க்ளூட். கிவ் மீ த மேன், ரொம்ப நேரம் அமைதியா இருக்கீங்க, நானும் பேசிட்டு இருக்கேன். ஒரு இண்டஸ்ட்ரி நீங்க ஆரம்பிக்க போறீங்க, ஒரு சின்ன கடை ஒன்று ஆரம்பிக்க போறீங்க, என்னென்ன ஃபேக்டர்ஸ் எல்லாம் யூ ஹவ் டு கன்சிடர். ஹியூமன் ரிசோர்ஸ் வெரி குட், லேபர் பார்க்கணும். ஸோ ரெண்டு ஆன்சர் அங்கே கிடைச்சிருச்சு, ஒன்று வந்து ரா மெட்டீரியல் பார்ப்பீங்க, இன்னொன்று வந்து லேபர் பார்ப்பீங்க, ஹியூமன் ரிசோர்ஸ் கிடைக்குதான்னு பார்க்கணும். ஓகேவா, ஸோ அப்புறம் மூணாவது முக்கியமான பாயிண்ட் மார்க்கெட் பார்க்கணும். ஓகேவா, ஸோ எங்கே போய் விற்க போறீங்க, இப்போ ஆன்லைனுங்கிறதுனால யூ கேன் செட் அப் எனிவேர் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு அந்த காலத்தில் வந்து இது எந்தெந்த ஃபேக்டர்ஸ்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணணும், ஒரு லொக்கேஷனை ஒரு இண்டஸ்ட்ரி ஒரு இடத்துல வைக்கிறீங்க அப்படின்னா எந்தெந்த ஃபேக்டர்ஸ்லாம் கண்டுபிடிச்சு கீப் இன் மைண்ட் அப்படிங்கிறதுக்கு தியரி ரெடி பண்ணாங்க. என்ன தியரிஸ் அப்படின்னா, ஒருத்தர் வந்து என்ன சொன்னாரு, ரா மெட்டீரியலும் லேபரும் பக்கத்துல இருக்க மாதிரி வச்சீங்கன்னா மார்க்கெட் தூரமா இருந்தா கூட நீங்க அதிகமா பாசிட்டிவ் ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணலாம். இன்னொருத்தர் வந்து என்ன சொன்னாரு, நோனோ ஃபினிஷ்டு குட்ஸ் எல்லாம் மார்க்கெட் பக்கத்துல கொண்டு போய் சேர்க்கறது தான் கஷ்டம், லேபர் எங்க இருந்தோம்னா வர வச்சு வேலை தங்க வச்சு எடுத்துக்கலாம். ஸோ ரா மெட்டீரியல்ஸுக்கும் மார்க்கெட்டுக்கும் பக்கத்துல இருந்தா போதும், லேபர் எங்கேயே தூரமா இருந்தா கூட பரவாயில்ல. ஸோ இந்த மாதிரி நிறைய தியரிஸ் ஃபில் பண்ணாங்க. ஸோ இந்த தியரிஸ் எல்லாம் எது ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னா இண்டஸ்ட்ரிஸ் ஹெல்ப் பண்ணுச்சு ஓவர் டைம். ஸோ இந்த தியரியை ஃபாலோ பண்ணி சக்சஸ் ஆனவங்க இருக்காங்க, இந்த தியரியை ஃபாலோ பண்ணி ஃபெயிலியர் ஆனவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த தியர் தீஸ் தியரிஸ், இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் ஒரு இண்டஸ்ட்ரிக்காக சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நிறைய ஜியோகிராபிக்கல் தியரிஸ் நிறைய கொடுத்தாங்க, அந்த தியரிஸை பற்றி நம்ம படிக்கணும். ஓகேவா, ஒன்றும் ஒரு 8 to 10 தியரிஸ் படிப்போம் அவ்வளோதான். ஸோ அதில் ஒன் தியரி இங்கே நான் நடத்திட்டேன், இது ஒன் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் லொக்கேஷன் தியரி, இது ஒன் ஆஃப் தியரிஸ். ஓகேவா, ஸோ இதை கொஞ்சம் இன் டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ திஸ் இஸ் ஹவ் மாடல்ஸ் அண்ட் தியரிஸ் இருக்குது. இவ்வளவு நேரம் நான் பேசினதுலேயே ஜியோகிராஃபி எல்லாம் முடிஞ்சு போச்சு, இது அப்படியே நான் பேப்பர் கூட திருப்பி பேசுறேன். கோயிங் டு டாக் த ஹோல் பார்ட் ஜியோகிராஃபி பார்ட் வாட் ஐ டாட் இன் ஃபர்ஸ்ட் பேப்பர் இன் செகண்ட் பார்ட். என்ன அப்படின்னா பிசிக்கல் சேஃப்டி, அந்த கிளைமேட்டாலஜி அண்ட் பிசிக்கல் பிசியோகிராஃபி, கிளைமேட்டாலஜி பிசியோகிராஃபி, ஹவு மவுண்டன்ஸ் ஆர் டிஸ்ட்ரிபியூட்டட், ஹவு ரெயின்ஃபால் பேட்டர்ன் ஓரியன்ட், அது எல்லாமே நான் எப்படி பேப்பர் ஒன்ல படிச்சனோ சொன்னோம், அதை வந்து பிசிக்கல் சேஃப்டி அப்படிங்கிற இடத்துல இந்தியன் ஜியோகிராஃபியில் பேசணும். ஓகேவா, ஸோ சேம் கோஸ் ஃபார் ரிசோர்ஸஸ், அந்த ரிசோர்ஸஸ் வேர்ல்டுக்கு எப்படி படித்தோம், இங்கே வந்து அப்படியே இந்தியாவில் எந்தெந்த ஸ்டேட்டில் ஓடாத ஸ்டேட்ஸ் வச்சு ஜாயிங் மோர் ரிசோர்ஸ் அண்ட் லெஸ் ரிசோர்ஸ் அது அப்படியே அங்கே எப்படி இருக்கும். ஓகேவா, அக்ரிகல்ச்சர், ஸோ அக்ரிகல்ச்சர் சேம் கோஸ் ஃபார் வேர்ல்டு, வேர்ல்டு லெவலில் அக்ரிகல்ச்சர் பேட்டர்ன் எல்லாமே வில் பி ரீடிங், சேம் கோஸ் ஃபார் இந்தியன். ஸோ இந்தியன் அக்ரிகல்ச்சரில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ஸோ இந்த இந்தியன் அக்ரிகல்ச்சர் பார்த்தீங்கன்னா GS3 டாப்பிக்காக வருது. ஸோ எவ்ரிதிங் நெக்ஸ்ட் ஸ்லைட்ஸ்லாம் வச்சு ஓவர்லாப்பிங் டாபிக்ஸ் என்னென்ன வருதுன்னு சொல்லியிருப்பேன். அக்ரிகல்ச்சரில் என்னென்ன பேட்டர்ன்ஸ் இருக்குது, எப்படி அக்ரிகல்ச்சர் இந்தியாவில் ஃபாலோ பண்ணுறாங்க, அகைன் இந்த அக்ரிகல்ச்சர் எதை வச்சு டிசைட் ஆகும், கிளைமேட் பிசிக்கல் ஜியோகிராஃபி வச்சு தான் டிசைட் ஆகும். ஒரு இடத்துல என்ன ஹவு மச் ரெயின்ஃபால் இஸ் தேர்,
அந்த ரெயின்ஃபால் ஏன் இங்கே அதிகமாக வருது ஏன் கம்மியாக வருது டிபெண்டிங் அப்பான் தட் ஒன்லி அக்ரிகல்ச்சர் பேட்டர்ன் வில் பி டிஸ்ட்ரிபியூட் ஓகேவா. ஸோ அது படிக்கிற மாதிரி இருக்கும். தென் இண்டஸ்ட்ரி லொக்கேஷன் அகைன் இப்போ ஒன் ஆன் பேசுனது தான் போய் பர்டிகுலர் இண்டஸ்ட்ரி தான் லொக்கேட் அடிக்கியர் ஸோ இந்த இண்டஸ்ட்ரீஸ்லாம் போய் டெவலப் ஹியர் அது வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகிறாங்க வாட் ஆர் திங்ஸ் கேன் பி டன் டு டெவலப் த இண்டஸ்ட்ரி. ஸோ அதெல்லாம் இந்தியன் அவர்களை படிக்கிற மாதிரி இருக்கும். அகைன் டிரான்ஸ்போர்ட் கம்யூனிகேஷன் அண்ட் ட்ரேட். ஸோ இட்ஸ் பார்ட் ஆஃப் எக்கனாமிக் டெவலப். ட்ரேட் அப்படிங்கிறப்ப we are dominant importing dominantly importing one material we are dominantly exporting one material kalam pur material pathina import um pannuvom export um pannuvom so that is depending upon geography da one how human consumption is there how resource availability is there so idha vachi idha rendu thing vachi we will be doing trade so again geography plays a direct role in trade geography plays a direct role in communication and transport okay va so சிக்கன் கார்டர்னு ஒரு விஷயம் ஒரு பிளேஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. வெஸ்ட் பெங்கால் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் நேரோ பெல்ட் தான் நான் போல் நார்த் ஈஸ்ட் ஆஃப் இந்தியாவை கனெக்ட் பண்ணுவோம் நார்த் ஈஸ்ட் இந்தியாவை கனெக்ட் பண்ணுவோம். ஸோ வெஸ்ட் பெங்கால் இருக்குதர் அதாவது சிக்கிம் இருக்குதர். ஸோ இந்த ஸ்மால் சிக்கன் கார்டர் தான் இட்ஸ் ஹோல் கனெக்டிவிட்டி பிட்வீன் நார்த் ஈஸ்ட் இந்தியா அண்ட் இந்தியா ரெஸ்ட் ஆஃப் த இந்தியா ஓகேவா. ஸோ அப்போது ஹவு திஸ் பிளேஸ் இஸ் சிக்னிஃபிகன்ட். ஸோ ஒரு கம்யூனிகேஷன் அண்ட் டிரான்ஸ்போர்ட் வந்து இந்த இடத்துல எப்படி இருக்கணும் ஸோ டிபெண்டிங் அப்பான் வெதர் இட் இஸ் அ மவுண்டெயின் வெதர் இட் இஸ் அ டெசர்ட் so it depends upon this geographical factor transport and communication will be affected okay idu ellame we be reading sir transport communication and trade cultural setting so idu ellame will be decoding cultural setting settlement region development and planning political aspect contemporary issues idu in details la varu in upcoming slides la irukku and adula will be discussing okay syllabus in detail so climatology கிளைமேட்டாலஜி பார்த்தீங்கன்னா நோ நீட் டு ரீட் எவ்ரி திங் ஜஸ்ட் ஐ வில் அண்டர்லைன் இம்பார்ட்டன்ட் திங்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மான்சூன் இந்தியாவில் எப்படி மான்சூன்ஸ் இருக்குது அது இல்லாமல் ஹீட் எப்படி ஹீட் ரிசீவ் ஆகுது உலகத்தில் ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சர் எப்படி இருக்குது வேர்ல்ட் லெவலில் இது எல்லாமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் சில சயின்டிஸ்ட்டு கிளாஸிஃபை பண்ணியிருப்பாங்க வேர்ல்டு கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க ஓகேவா. திஸ் திங்ஸ் யூ ஹவ் டு ரீட். இப்போ முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா இந்த ஜிஎஸ் ஒன் பேப்பர் ஒன்னில் கிளைமேட்டாலஜிக்கல் ஏரியா இல் பி ஓவர்லாப்பிங் இன் ஜிஎஸ் டூ. ஜிஎஸ் டூல அகைன் இன் டீடைல் சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா மெக்கானிசம் ஆஃப் இந்தியன் மான்சூன் கொடுத்துருக்கான். ஸோ அகைன் இந்த சேம் இங்கே மான்சூன் ஐ வில் பி கம்ப்ளீட்டிங் இந்த மான்சூன் ஃபார் பேப்பர் டூ ஆல்சோ. பேப்பர் டூ செப்பரேட் எடுக்கணும் அவசியமே இல்லை. ரெயின்ஃபால் பேட்டர்ன் அண்ட் மான்சூன் வில் பி கம்ப்ளீட்டட் ஹியர் இட்செல்ஃப். ஏன்னா இங்கே என்ன ரெயின்ஃபால் வருது மவு மான்சூன் இஸ் பிரசன்ட் தேர் அப்படிங்கிற கிளைமேட்டாலஜி பேப்பர் ஒன்லேயே வில் பி கம்ப்ளீட்டிங். ஸோ அகைன் சைக்ளோன் பார்த்தீங்கன்னா இங்கேயும் சைக்ளோன் தோறும் இங்கேயும் சைக்ளோன் தோறும் டிராபிகல் சைக்ளோன் டெம்பரேட் சைக்ளோன் இங்கேயும் சைக்ளோன் தோறும் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் ஜஸ்டின்ஸ் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் எல்லாமே இங்கேயே முடிச்சிருவோம். தென் கிளைமேட்டிக் ரீஜியன் ஸோ இங்கேயும் கிளைமேட்டிக் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் வேர்ல்டு கிளைமேட் இங்கேயும் கிளைமேட்டிக் ரீஜியன்ஸ் படிக்கும். பேப்பர் டூலையும் கிளைமேட்டிக் ரீஜியன்ஸ் படிக்கும். சேம் நேச்சுரல் வெஜிடேஷன் வேர்ல்ட் லெவல் நேச்சுரல் வெஜிடேஷன் எப்படி ஸ்ப்ரெட் ஆயிருக்கு அதே மாதிரி இந்தியாவில் எப்படி ஸ்ப்ரெட் ஆயிருக்கு போத் ஆர் ஓவர்லாப்பிங் தீஸ் டாபிக்ஸ். இந்த தீஸ் டூ டாபிக்ஸ் வில் பி ஓவர்லாப்பிங் இன் ப்ரிலிம்ஸ். ஏன்னா ப்ரிலிம்ஸ்ல இது எல்லாத்தையுமே நீங்கள் படிச்சாங்க ஓகேவா. இது நீங்கள் ஆப்ஷனல் படிக்கிறீங்களோ இதை இன்டீரியலாக படிக்காம பட் யூ ஹவ் டு டச் ஆல் திஸ் டாபிக் இந்த டாபிக் எல்லாமே நீங்கள் ப்ரிலிம்ஸ் படிச்சு தான் ஆகணும். You have to read for GS1. GS1 mains ku padichuvaanga. Even if you are not selecting geography optional. Current features of world physical geography, important geophysical phenomena like earthquake, tsunami, volcanic activity, cyclones. So, eppadi neenga cycle padichuvaanga, whether you are going to read for GS or options. Enna eludra approach mattum it will be different. Inge vandu geographical answer ah konjam maathi eludradhukku we will be teaching you. Inge vandu GS answer ah eludhan porom abingira maari irukum. Okay va. பட் எனிவே த கான்செப்ட் எஃபோர்ட்ஸ் யூஆர் புட்டிங் கரண்ட் அஃபேர்ஸ் அடிஷன் பார்ட் அது எல்லாமே நீங்கள் பண்ணிதான் ஓகேவா. சேம் கோஸ் ஃபார் ஜியோமோபாலஜி. ஜியோமோபாலஜியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்ஸ் சொன்னேன். ஒன்று எண்டோஜெனடிக் போர்ஸ் அனதர் இஸ் எக்ஸோஜெனடிக் போர்ஸ். டூ ஃபோர்ஸஸ் ஆர் த ஒன் விச் இஸ் கான்ட்ரிபியூட்டிங் டு த ரிலீஃப் ஸ்ட்ரக்சர்ஸ். அப்போ அந்த ரெண்டு ஃபோர்ஸஸும் அதுதான் பிரித்து இவ்வளோ பெரிய டாபிக்ஸாக கொடுத்து வச்சிருப்பாங்க. வாட் ஆர் த இம்பார்ட்டன் இந்த மவுண்டன் பில்டிங்க்கு என்னென்ன இம்பார்ட்டன் வோல்கானிக் சிட்டிக்கு என்ன எடுத்து போய் சொன்னா எப்படி உள்ளேருந்து என்ன நடக்குது வெளியேந்து என்ன நடக்குது அதோட இந்த மார்பா எரோஷன் டெனுடேஷன் இது எல்லாமே எக்ஸோஜெனடிக் ஃபோர்ஸ் வெளியிலிருந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ரிலீஃப் ஃபீச்சர்ஸ். ஸோ இது வந்து எங்கே ஓவர்லாப் ஆகுது அப்படின்னா பேப்பர் டூவில் பார்த்தீங்கன்னா அகெயின் இந்தியா நெய்பரிங் கண்ட்ரீஸோட ஜியாகிரபி பொலிட்டிக்கல் மேப் ஃபிசிக்கல் மேப்ஸ் கேட்டிருப்போம் அதில் ஓவர்லாப் ஆகும். ஸோ இங்கே வந்து ஹிமாலயாஸ் பவுண்ட்ரிஸ் படிக்கிறப்ப இங்கேயும் நம்ம மவுண்டன்ஸோட பவுண்ட்ரிஸ்லாம் படிப்போம். அப்படியே அதை ஹிமாலயாஸோட பவுண்ட்ரிஸ்னு படிச்சோம்னா அது இட் வில் பி கம்மிங் ஃபார் இந்தியா ஓகேவா. ஸோ ட்ரைனேஜ் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ட்ரைனேஜ் சிஸ்டம் படிப்போம் இங்கேயும் ட்ரைனேஜ் சிஸ்டம் படிச்சுதான் ஆகும். இங்கே ஜென்ரல் ட்ரைனேஜ் சிஸ்டம் எப்படி இருக்குன்னு படிப்போம் இங்கே வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்தியா எப்படி இருக்குன்னு படிக்க போகும். அகேன் வாட்டர் மேனேஜ்மெண்ட் இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் வாட்டர் மேனேஜ்மெண்ட் எல்லாமே யூ ஹேவ் டு ரீட் எனிவே ஃபார் மீ. ஈவன் தோ நீங்கள் ஆப்ஷன் படிக்கல அப்படின்னாலும் ரிவர்ஸோட போர்ஸ் எல்லாமே ரிவர்ஸ் எங்கே ஆரிஜின் ஆகி எங்கே முடியுது கிரவுண்ட் வாட்டர் எப்படி இருக்குது இந்தியாவில் ரெயின்ஃபால் வாட்டர் எப்படி இருக்குது எந்த வாட்டர் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க எவ்ரி திங் ஹேவ் டு பி டிஸ்கஸ்டு
in mains. Okay, or even though if you are not using options. So the same where it is overlapping அப்படி பாத்தீங்கன்னா GS 1 ல overlap ஆகும். கண்டிப்பா prelims ல they will be asking questions. அது டவுட்டே கிடையாது. இந்த டாபிக் வந்து prelims ல இருக்கு. ஓகேவா? Then mains ல they will be asking in this GS 1. Balance between physical geography and the earthquake relief everything will come. Again, natural key resources in across the world. So resources எப்படி spread ஆயிருக்கு? Primary, secondary, tertiary sector. So industry, service sector, primary agriculture sector எல்லாம் எங்கெங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி we have to study for mains gs1 okay well, anyway we have to study for mains gs1 same goes for earthquake tsunami volcanic activity the same lines appadi irukku in gs1 okay well. Then changes in critical geography features the melting of ice la idhula vandrom climate change ellame so adhe eppadi nam geography la padichu daavom okay va anyway we are going to read in geography or are you going to read in gs okay ஓஷனோகிராஃபி ஓஷனோகிராஃபி பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் ஓஷனோட டோபோகிராஃபி டோபோகிராஃபினா ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு அப்படிங்கிறது ஸோ அட்லாண்டிக் ஓஷன் பசிபிக் ஓஷன் எவ்ரி திங் வில் பி டீலிங் அபவுட் த டெம்பரேச்சர் சலினிட்டி சேஞ்சஸ் அப்புறம் மெரைன் ரிசோர்ஸஸ் இந்த மெரைன் ரிசோர்ஸஸ் அப்படிங்கிறது டைரக்டா உங்களுக்கு மெயின்ஸ்லேயே ஆஃபர்வீங்க ஓகேவா மெயின்ஸ்ல ஜிஎஸ்ல எழுதிதான் ஆகும் ஜிஎஸ் மெயின்ஸ் ரிசோர்ஸ் மெரைன் ரிசோர்ஸஸ் வில் பி ஆஸ்ட் கோரல் ரீல்ஸும் வில் பி ஆஸ்ட் கோரல் ரீல்ஸும் லாஸ்ட் கொஸ்டினே கேட்டுருந்தாங்க டேரக்டா ஸோ மெயின்ஸ்ல இட் வில் ஆல்சோ பி ஆஸ்ட் ஹவு மச் ஓவர்லாப் இருக்கு பார்த்துருவோம் So then paper 2, biotic and marine resources. The same first paper topic will be given in paper 2 of geography. Then GS1. GS1 is the changes in critical geography features, including water bodies and ice caps. So ice melting and changes in temperature of the ocean, salinity changes in temperature. That is why every climate change affects on the being here. We have to read the oceanography. That it will be covered in GS1. அப்புறமா ஜிஎஸ் த்ரீல கன்சர்வேஷன் பொல்யூஷன் மெரைன் பொல்யூஷன் எல்லாமே இந்த பொல்யூஷன் டாபிக்ல வந்துடும் என்வாரன்மெண்டல் பொல்யூஷன் அப்படின்னா அது மெரைன் பொல்யூஷன் வந்துடும் எனிவே மெரைன் பொல்யூஷன் வில் பி டெல்ட் ஹியர் இன் ஓஷனோகிராஃபி தென் பயோ ஜியோகிராஃபி அண்ட் என்வாரன்மெண்ட் ஜியோகிராஃபி சொல்லவே வேணாம் அந்த என்வாரன்மெண்ட் ஜியோகிராஃபி செப்பரேட்டா உங்களுக்கு ஜிஎஸ் த்ரீல என்வாரன்மெண்ட் ஒரு டாபிக்கே இருக்கு ஜிஎஸ் த்ரீல ஓகேவா ஸோ அதை வந்து ஜியாகிரபிகல் ஆஸ்பெக்ட்ல எப்படி ஆன்சர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி செப்பரேட்டா இங்கே தே வில் பி ஆஸ்கிங் கிளாசிஃபிகேஷன் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் சாயில்ஸ் கிளாசிஃபிகேஷன் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் சாயில்ஸ்னா எனிவே ஃபார் இந்தியா யூ ஹேவ் டு நோ ஏன்னா இந்தியன் அக்ரிகல்ச்சர் நீங்க படிக்க போறீங்க அப்படின்னா இந்தியன் அக்ரிகல்ச்சர் படிக்காம மெயின்ஸ் எழுத முடியாது இந்தியன் அக்ரிகல்ச்சர் பிளேஸ் இம்பார்ட்டன்ட் ரோல் இன் எக்கனாமி இந்தியன் அக்ரிகல்ச்சர் அண்ட் எக்கனாமி படிக்கணும் அப்படின்னா யூ ஹேவ் டு நோ அபவுட் த சாயில்ஸ் சாயில்ஸ் மென்ஷன் பண்ணாமல் யூ கேன் ரைட் அக்ரிகல்ச்சர் ஆன்சர் அண்ட் எக்கனாமி ஓகேவா ஸோ அந்த பயோஜியோகிராஃபி வில் பி ரீடிங் அபவுட் த பிளான்டிகேஷன் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் சாயில் எங்க பிளாக் சாயில் இருக்கு எங்க ரெட் சாயில் இருக்கு வாட் ஆர் தி கேரக்டர் சோஷியல் ஃபாரஸ்ட் எல்லாம் ஜென்ரல் டாபிக் தான் அகைன் எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் டாபிக் சோஷியல் ஃபாரஸ்ட் எல்லாம் பேசிக்கா இது எல்லாத்துக்குமே கோர்ஸ் சப்ஜெக்ட்ல சில பாயிண்ட்ஸ் மட்டும் தான் வில் பி கிவன் கொஸ்டின் வில் பி கரண்ட் அஃபேர்ஸ் ஓகேவா இப்போ பேப்பர் டூல பாத்தீங்கன்னா அகைன் த சேம் டாபிக் இஸ் ரிப்பீட்டட் இன் கேஸ் ஃபார் இந்தியன் ஜியோகிராஃபி இது வந்து இந்தியன் ஜியோகிராஃபி இந்தியாவில எங்கெங்க சாயில் ஸ்பிரெட் ஆயிருக்கு எந்தெந்த ஸ்டேட்ல எங்க சாயில் அதிகமாக இருக்கு So, principles of ecology, human ecological adaptation. This is the paper 2, paper 1, environment. This is the biogeography part. This is the environmental geography. Okay? So, environmental geography part, again, paper 2, forest and wildlife resources. And then, conservation. So, conservation is the environmental geography. Environment policy, hazards, legislation, laws, and conserve. So, the same thing goes for பேப்பர் டூ அது இந்தியாவில் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது இன்டீட்டெயில் படிக்கும் இது ஜென்ரலாக வேர்ல்டு படிப்போம் இதை இந்தியாவுக்கு படிக்கும் இது எனிவே நீங்கள் ஜிஎஸ் மெயின்ஸுக்கு பற்றி தான் ஆகும் இந்த இந்தியன் பார்ட் ஓகேவா ஏன்னா ஜிஎஸ் த்ரீல என்ன மட்டும் ஒரு டாப்பிக்கே இருக்கு அதில் ஒரு சிலபஸ் லிஸ்ட் டாபிக் கொடுத்துருப்பாங்க ஸோ ஆஃப்டர் தட் ஹியூமன் ஜியோகிராஃபி ஹியூமன் ஜியோகிராஃபி பேப்பர் டூ ஸோ பேப்பர் டூ வந்து இந்தியன் ஜியோகிராஃபி லிஸ்ட் கொடுத்தேன் அதில் வேற இருந்தால் ஓவர்லாப்பிங் இருக்கு அக்ரிகல்ச்சர் பார்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே அக்ரிகல்ச்சர் பார்ட் இல் பி இன் எக்கனாமிக் ஜிஎஸ்டி ஜிஎஸ் த்ரீல பார்த்தீங்கன்னா திஸ் இஸ் ஜிஎஸ் த்ரீ டாபிக் ஃபார் மெயின்ஸ் அண்ட் திஸ் இஸ் ஜியோகிராஃபி பேப்பர் டூ இங்கே பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இரிகேஷன் டைப்ஸ் லேண்ட் ரிஃபார்ம்ஸ் எவ்ரி திங் இல் பி டெல்ட் கியர் ஸோ த சேம் கோஸ் ஃபார் அக்ரிகல்ச்சர் லேண்ட் ரிஃபார்ம்ஸ் கிராப்பிங் பேட்டர்ன் எப்படி இருக்கு ஃபார்ம் சப்சிடிஸ் இரிகேஷன் டைப்ஸ் இரிகேஷன் அப்புறம் ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ் இண்டஸ்ட்ரீஸோட லொகேஷன் கேட்டிருக்கோம் ஸோ சேம் இண்டஸ்ட்ரீஸோட லொகேஷன் தான் நம்ம பேப்பர் ஒன்லையும் படிக்க போகிறோம் பேப்பர் டூலையும் படிக்க போகிறோம் சேம் இண்டஸ்ட்ரியோட லொகேஷன் ஜிஎஸ் த்ரீலையும் பேசியிருக்கோம் அப்புறமா லேண்ட் ரிஃபார்ம் ஸோ இந்த லேண்ட் ரிஃபார்ம்ஸுங்கிறது இங்கேயும் வந்துடும் இங்கேயும் வந்துடும் ஓகேவா ஸோ பேப்பர் டூவில் எனிவே யூ ஹேவ் டு
ரீட் லேண்டட் ஃபார்ம்ஸ் இன் கேஸ் ஆஃப் ஜிஎஸ்டி மட்டும் தான் ஆகும், வேற வழி கிடையாது. என்ன ஆன்சர் ரைட்டிங் அப்ரோச் தான் வேற மாதிரி இருக்கும். இது ஜாகிரபி ஆன்சரா இருக்கும், அது ஜிஎஸ் ஆன்சரா இருக்கும். இப்போ எப்படி சார் இருக்குது அப்படின்னா அது வந்து ஸோ பேப்பர் டூ இண்டஸ்ட்ரின்னு நீங்கள் ஒரு டாபிக் இருக்குது பேப்பர் டூவில், அந்த இண்டஸ்ட்ரீஸ் டிரான்ஸ்போர்ட் அண்ட் கம்யூனிகேஷன் ட்ரேட் எல்லாமே ஜிஎஸ்டியில் இட் இஸ் கிவன் இன் த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டாபிக். ஸோ இங்கே வந்து எப்படி டிரான்ஸ்போர்ட் ரோடு ரயில்வே வாட்டர்வே எல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பேப்பர் டூவில் ஜியோகிராஃபியில் படித்தாகணும். அதை வந்து ஜிஎஸ்டியில் எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எனர்ஜி போர்ட்ஸ் ரோட்ஸ் ஏர்போர்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ ஹவ் டு கம்பேர் ஜிஎஸ்டியில் எப்படி ஓவர்லாப் ஆகுதுன்றதுக்காக காமிச்சிருக்கோம். தென் வேற என்ன வரலாம், இப்போ டெவலப்மெண்ட் அண்ட் கம்யூனிகேஷன் அண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இம்பாக்ட்ஸ் ஆஃப் ஐடி டெக்னாலஜி ஸ்பேஸ் ப்ரோக்ராம் ஸ்பேஸ் ப்ரோக்ராம் டெக்னாலஜி இது எல்லாமே ஜிஎஸ்டியில் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் வந்துடும். ஸ்பேஸ் கம்ப்யூட்டர்ஸ் டெக்னாலஜி பயோ டெக்னாலஜி அவங்க அப்ளிகேஷன்ஸ் இன் எவ்ரிடே லைஃப் இது எல்லாமே ஜிஎஸ்டியில் வரும். ஓகேவா? ஸோ சேம் டாபிக் வி டெல்ட் ஹியர். இங்கே வந்து க்வெஸ்சன்ஸ் அண்ட் அப்ரோச் ஆன்சர்ஸ் வேறு மாதிரி. கல்ச்சுரல் செட்டிங், ஸோ ஹிஸ்டாரிக்கல் பெர்ஸ்பெக்டிவ் ஆஃப் இந்தியன் சொசைட்டி எங்கே ஓவர்லாப் ஆகும் அப்படின்னா அப்படியே ஜிஎஸ்ஒன்ல challenges of Indian society and diversity of India. அப்போ ரேஷியல் லிங்குவிஸ்டிக் எத்னிக் டைவர்சிட்டி கல்ச்சுரல் ரீஜன்ஸ் இந்தியாவில் எதெல்லாம் ஒரு கல்ச்சுரல் ரீஜன்ஸாக டெவலப் ஆச்சு. அப்போ பீகார் வந்து ஏன் இது வந்து ஒரு பர்டிகுலர் கல்ச்சுரல் ரீஜன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சேம் திங் வில் பி டெல்ட் இன் கல்ச்சர். ஸோ இந்தியாவில் புதுசு இந்தியன் கல்ச்சர்லாம் எப்படி எவால்வ் ஆச்சு, அது வந்து எப்படி ஹியூமன் பாப்புலேஷன் அஃபெக்ட் பண்ணுச்சு, இப்போ ஒரு பர்டிகுலர் ரிலீஜன் ஏன் இங்கே அதிகமாச்சு, டெமோகிராஃபிக் ஆட்டிடியூட்ஸ்னா பீப்புளுக்குள்ள எப்படி ஸ்ப்ரெட் ஆயிருக்கு, பீப்புளுக்குள்ள எப்படி டேட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். இது இல்லாமல் செக்ஸ் ரேஷியோ ஏஜ் ஸ்ட்ரக்சர், இந்த செக்ஸ் ரேஷியோ ஏஜ் ஸ்ட்ரக்சர் லிட்ரஸி ரேட்டு ஒர்க் ஃபோர்ஸ் நேச்சர் இது எல்லாமே நீங்கள் எங்கெங்க படிக்கணும் அப்படின்னா ஜிஎஸ் ஒன்ல ஜிஎஸ் ஒன்ல சொசைட்டியில் படிக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் ஜியாகிரபி பேப்பர் ஒன்னில் பாப்புலேஷன் ஜியாகிரபியில் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ பேப்பர் ஒன் ஜியாகிரபியில் பாப்புலேஷன் ஜியாகிரபியில் படிக்கிறது தான், இங்கே வந்து நம்ம பேப்பர் டூவில் செக்ஸ் ரேஷியோ ஏஜ் ஸ்ட்ரக்சர் லிட்ரஸி ரேட்லாம் படிக்க போகிறோம். இந்த சேம் லிட்ரஸி ரேட் ஏஜ் ஸ்ட்ரக்சர்லாம் நீங்கள் மெயின்ஸுக்கு படிக்காமல் போக முடியாது. ஆனால் மெயின்ஸில் எனிவே தே வில் பி ஆஸ்கிங் க்வெஸ்சன்ஸ் ஆன் லிட்ரஸி ரேட் எஜுகேஷன் ஏஜ் ஸ்ட்ரக்சர் மெட்டர்னல் மார்ட்டாலிட்டி ரேட்டு இன்ஃபன்ட் மார்ட்டாலிட்டி ரேட்டு அது எல்லாமே கேட்க போகிறாங்க. ஸோ அதுதான் நம்ம இங்கே பாப்புலேஷன் ஜாகிறதுன்னு படிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ அண்ட் பாப்புலேஷன் அசோசியேட்டட் ப்ராப்ளம்ஸ் அண்ட் பாலிசி, இந்த பாப்புலேஷன் ரிடக்ஷன் மெஷர்ஸ் பாப்புலேஷன் ரிடக்ஷன் பாலிசிலாம் ஒர்க் அவுட் ஆச்சா, சைனாவில் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, இந்தியாவில் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, இது வந்து ஜெனரிக் டாபிக் தான், எல்லாமே ஜென்ரல் கரண்ட் அஃபேர்ஸ் டாபிக் தான். மோஸ்ட்லி ஜியாகிரபியில் இது ஒரு பெரிய அட்வான்டேஜ், கரண்ட் அஃபேர்ஸ் ஜென்ரல் டாபிக்ஸ் அதிகமாக இருக்கும். எனிவே மேஜர் சோர்ஸ் வந்து பேப்பராக தான். ஓகேவா? தென் ரீஜனல் டெவலப்மெண்ட் பிளானிங் ஆல்ரெடி ஐ டோல்டு. இப்போ இந்தியாவில் வந்து எப்படி ஃபைவ் இயர்ஸ் பிளான்ஸ்லாம் ஓரியன்ட் ஆச்சு, இந்த ஃபைவ் இயர்ஸ் பிளான்ஸ்லாம் அகைன் யூ ஹவ் டு ரீட் இன் எக்கனாமி ஆல்சோ. ஜிஎஸ்டியில் எக்கனாமி பண்ணியாகணும், பிளானிங் பிளானிங்லாம் பாலிசியில் படித்து தான் ஆகும். பேக்வர்ட் ஏரியா டெவலப்மெண்ட்டுக்கு என்னென்ன பிளானிங் பண்ணியிருக்காங்க அதை வந்து ஜியோகிராஃபிக்கல் ஆஸ்பெக்ட்ல இங்கே எழுதுற மாதிரி இருக்கும். வாட்டர் ஷெட் மேனேஜ்மெண்ட், ஸோ அகைன் என்வரன்மெண்ட் அண்ட் எக்கனாமியில் வாட்டர் ஷெட் மேனேஜ்மெண்ட், அக்ரிகல்ச்சரில் வாட்டர் ஷெட் மேனேஜ்மெண்ட் படிச்சு தான் ஆகும். ஸோ ரீஜனல் பிளானிங், ஸோ ஹவு ரீஜன்ஸ் ஆர் பீன் பிளான், டெவலப்மெண்ட் ஆஃப் ஐலாண்ட் டெரிட்டரிஸ் இதெல்லாம் கொஞ்சம் ஜியோகிராஃபி எக்ஸ்க்ளூசிவ் டாபிக். இதெல்லாம் நிறைய ஜியோகிராஃபி எக்ஸ்க்ளூசிவ் டாபிக்ஸ் இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகேவா? பொலிட்டிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் நேம் வச்சு தெரிஞ்சிருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் டாபிக் ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன்லாம் நீங்கள் போஸ்ட் இந்தியன் கன்சல்டேஷன்ல படிச்சு தான் ஆகணும். ஆஃப்டர் 1950ஸ்ல எப்படி ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆச்சு சுதந்திரம் அதுக்கப்புறம், ஸோ இந்தியன் ஃபெடரலிசம், இந்தியன் ஃபெடரலிசம் ஜியாகிரபிகல் ஆஸ்பெக்ட் என்ன, எப்படி வந்து ஒரு ஜியாகிரபிகல் ஏரியா வந்து இந்தியன் ஃபெடரலிசம், வாட் இஸ் ஃபெடரலிசம் அப்படிங்கிறத பாலிட்டிக் தான் படிச்சாகணும். ஸோ அகைன் பாலிட்டிக்கல் படிக்கிறேன்னா யார் டு ரீட் இயர் இங்கே படிச்சு தான் ஆகணும். ஓவர்லாப் டாபிக். ஓகேவா? இன்டர்நேஷனல் பவுண்டரிஸ், இன்னைக்கு இந்தியா சைனா இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா டேரெக்டாக இந்த டாபிக் கீழே கொஸ்டின் கேட்போம். இந்தியா சைனா இஷ்யூ வந்து பொலிட்டிக்கலாக எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு, அப்போ வந்து ஜியாகிரபி இன்வோவ் பண்ணி நம்ம ஆன்சர் இருக்கணும். ஹிமாலயாத்தோட பொசிஷன் சிக்னிஃபிகன்ஸாக போட்டுட்டு அப்புறம் கல்வான் வேலியெல்லாம் பேசிட்டு அந்த இடத்துல ஒரு டயக்ராம் போட்டுட்டு தேவைப்பட்டோம். ஓகேவா? இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் டயக்ராம்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜியாகிரபியில் ஒரு பெரிய அட்வான்டேஜும் அது, ஒரு ஒரு பேஜுக்கும் ஒரு டயக்ராம் இருக்கணும் கண்டிப்பாக. ஓகேவா? இப்போ ஒரு ரெண்டு பேஜுக்கு ஒரு ஆன்சர் எழுதுறீங்க அப்படின்னா அந்த ரெண்டு பேஜுக்கு இங்கே ஒரு டயக்ராம் பாக்ஸ் போட்டு ஒரு டயக்ராம் இருக்கணும், இங்கே ஒரு பாக்ஸ் போட்டு கீழே லேபிள் பண்ணி ஒரு டயக்ராம் இருக்கணும். ஓகேவா? பாக்ஸ் பண்ணி லேபிள் போடாமல் டயக்ராம் போடக்கூடாது. இதெல்லாம் எப்படி டெய்லி கைட்லைன்ஸ் கொடுக்கும், எப்படி டயக்ராம்ஸ் போடணும், திங்ஸ் பி ஃபாலோவிங் இன் ஆன்சர் ரைட்டிங் அதெல்லாம் வீக்கெண்ட் இருக்கு. ஸோ ஒரு பேஜுக்கு ஒரு டயக்ராம் கண்டிப்பாக போட்டாங்க. இந்தியன் சைனா இஷ்யூ எடுத்தீங்கன்னா எழுதுறீங்க அப்படின்னா ஜியாகிரபியெலாம் அந்த மேப் அந்த கல்வான் வேலையை காட்டாமல் நீங்கள் எழுதவே முடியாது, கண்டிப்பாக போட்டு தான் ஆகும். ஓகேவா? ஸோ ஜியாகிரபியில் டயக்ராம் இல்லாமல் கொஸ்டின் ஆன்சர் எழுதவே முடியாது. யூ ஹேவ் டு ட்ரா டயக்ராம். டயக்ராம்ஸ் யூ தெரிச்சுமா ஜியாகிரபி சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக பாக்ஸ் போட்டு ஒரு சின்ன டயக்ராம் போட்டு பக்கத்தில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போட்டீங்க அப்படின்னா
முடிஞ்சிச்சு மார்க் வந்துடும். இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஓகேவா. அந்த மூணு பாயிண்ட் எழுதி ஒரு டயக்ராமு, கீழே ஒரு இல்லஸ்ட்ரேஷன் மாதிரி போட்டு கீழே ஒரு டயக்ராம் பாயிண்ட் எழுதுறீங்கனாலே ஒரு பேஜ் ஃபில் ஆகிடும். ஸோ யூ கேன் ஈஸிலி ரெப்ரசன்ட் ஆன்சர்ஸ், யூ கேன் ஈஸிலி டெலிவர் ஆன்சர்ஸ் யூசிங் டயக்ராம்ஸ் அண்ட் இல்லஸ்ட்ரேஷன்ஸ் இன் ஜாவா. இது ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் அட்வான்டேஜ். கண்டெம்பரரி இஷ்யூஸ் இது செப்பரேட்டாக ஒன்று மெட்டீரியல் டாபிக் ரிசோர்ஸ் மெட்டீரியல்லாம் கிடையவே கிடையாது. இட்ஸ் கண்டெம்பரரி. இப்போ பேப்பர் டூவில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நான் எல்லாமே கண்டதுக்கு சொல்லிட்டுருக்கேன். பேப்பர்லாம் முடியும் ஓகேவா. இப்போ டிஃபாரஸ்டேஷன்ஸ் எந்த அளவுக்கு இப்போ இருக்குது அப்படின்னு எதாவது டேட்டா ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. ரெசர்டிஃபிகேஷன் எப்படி இருக்குது நம்ம போர் சப்ஜெக்ட்ல, வாட் இஸ் டிஃபாரஸ்டேஷன், வாட் இஸ் ரெசர்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். அது வந்து மெயின்ஸில் ஆல்ரெடி இட் வில் பி கவர்ட் இருக்கு, கவர்ட் போகுது ஓகேவா. ஜாகிரபிக்கலாக கொஸ்டின் கேட்டால் அதுக்கே ஆன்சர் எது அப்படிங்கிறது இருக்குது ஓகே. ஸோ ஓவரால் நான் ஒரு ஓவரி கொடுத்துட்றேன். புக்ஸ் பார்த்தீங்கன்னா ரிசோர்ஸஸ் வச்சு பெருசாக நான் பேசல, பட் எனிவே ஐ டெல் யூ பேசிக்ஸ் ஆஃப் ஜியோகிராஃபி கவர் பண்ணணும் அப்படின்னா என்சிஆர்டி ஒன்ஸ் படிக்கணும் ஓகேவா. இப்போ என்சிஆர்டியில் பார்த்தீங்கன்னா 6 to 10 இருக்கும், அது ஒரு 6th பையனுக்கும் 10th பையனுக்கான புக்கு. ஸோ அதை வந்து படிக்கிறதுக்கு வந்து இட்ஸ் நாட் தட் மச் டிஃபிகல்ட். அதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா படிச்சுட்டு யூ கேன் ஈஸிலி ஆஸ்க் த ஸ்டாஃப். அது இல்லாமல் 11th 12th புக்ஸ் வந்து இட் பி கொஞ்சம் இந்தியா எல்லா பிசிக்கல் ஜியோகிராஃபி எல்லாமே இருக்குது ஓகேவா. ஸோ இந்த புக்ஸ் இட் இஸ் இம்பார்ட்டன்ட். அது இல்லாமல் பேசிக் கவர் பண்ணணும் அப்படின்னா கோச்சே லாங் இருக்குது. ஸோ திஸ் இஸ் ஒன் ஆஃப் த புக் கோச்சே லாங். ஸோ இது வந்து ஜியோமார்பாலஜி பார்த்தீங்கன்னா இது ஈஸியர் ஸ்கேர். இங்கே வந்து நிறைய டயக்ராம்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த டயக்ராம்ஸ் வந்து இப்போ இது யூஸ் இந்த டயக்ராம்ஸ் கேன் பி யூஸ் ஃபார் ஃப்ரம் த கோச்சே லாங். கோச்சே லாங்கில் கொஞ்சம் ரெப்ரசன்டேஷன் ஈஸியாக இருக்கும் ஓகேவா. ஸோ எப்படி உங்க அப்ரோச்சே இருக்கணும் அப்படின்னா இதில் கிளைமேட்டாலஜியில் இருக்கிற ஒரு ஒரு டாபிக், ஜியோமார்பாலஜியில் இருக்கிற ஒரு ஒரு டாபிக், ஓசனோகிராஃபியில் இருக்கிற ஒரு ஒரு டாபிக், எல்லா டாப்பிக்குமே உங்களுக்கு ஒரு டயக்ராம் இருக்கணும். அதை பற்றிக்கான கான்செப்ட் வந்து கிளியராக தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஹவு எவ்ரி திங் ஆக்ஷன்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட் தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அதில் ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் பார்ட்டோட நோட்ஸ் இருக்கும். இதுதான் உங்கள் ஜியோகிராஃபியோட தாக்கம் வந்துடும் ஓகேவா. ஈச் அண்ட் எவ்ரி டாபிக் இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா முக்கியமான ஒரு செப்பரேட் இம்பார்ட்டன்ஸ் வந்து தெரியுது. இதை ஒரு ஒரு டாப்பிக்கும் பண்ணி முடிச்சிட்டீங்க, செஞ்சு முடிச்சிட்டீங்க அப்படின்னா யூ கேன் ஈஸிலி ஸ்கோர் மோர் தென் 350 ப்ளஸ் ஈஸியாக 350 எடுத்துக்கலாம் ஓகேவா. ஜியாகிரபி இதில் வந்து ஒரு ஒரு டாப்பிக்கும் கிளைமேட்டாலஜியில் சப்ளைஸ் டாபிக்ஸ் இருக்குது அப்படின்னா டாபிக்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு டயக்ராம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். போகிறதுக்கு அதோட பின்னாடி இருக்கிற கான்செப்ட் தெரிஞ்சிருக்கணும். அதில் இருக்க கரண்ட் அஃபேர்ஸ் பார்ட்டை ஆட் ஆகிருக்கும். இந்த டயக்ராமும் கான்செப்ட்டும் உங்களுக்கு ஒன்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எப்போ வேணால் அதை போட்டுக்கலாம். அது வந்து கிளாஸ் இன்டீரியர் ஃபிஃப்டி எடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் பார்ட் நீங்கள் ஆட் பண்ணிகிட்டே இருக்கணும். எந்த ஆப்ஷன் இல்லை, எந்த ஆப்ஷனாக இருந்தாலும் இது இஸ் த ஸ்ட்ராட்டஜி. இப்போ ஒன்று பெரிய அட்வான்டேஜ் என்ன ஜியாகிரபியில் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரிப்பீட்டேஷன். ஸோ ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து ஒரு 20 இயர்ஸ் படித்து வச்சிட்டீங்க அப்படின்னா ஜியாகிரபியில் யூ ஆர் சேஃப். படிச்சு வைக்கிறதுனா அதோட கொஸ்டினுக்கு ஆன்சர் ஃபுல்லாக எழுதி தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. அட்லீஸ்ட் ஒரு பிரெயின் ஸ்டார்ம் வாட்ச் பண்ணியிருக்கணும். அந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் படிச்சிட்டிங்க அப்படின்னா நிறைய கொஸ்டின்ஸ் ஏரியா ரிப்பீட் ஆகும். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கம்பிலேஷன் புக்கை வாங்கி பார்த்தீங்கனாலே தெரியும் ஜியாகிரபியில் ஒரு டாபிக் கிளைமேட்டாலஜி அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து மொத்தமாக இது வரைக்கும் ஒரு 60 கொஸ்டின் கேட்டிருக்காங்க இல்லை 70 கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா அது ரிப்பீட்டாக மொத்தமாக புது டாப்பிக்னு பார்த்தீங்கன்னா 20 டாபிக் தான் இருக்கும். அதை வந்து இன்டூ 3 டைம்ஸ் கேட்டுருப்பாங்க. இந்த 20 டாப்பிக்கே திருப்பி 3 தடவை கேட்டுச்சு 60 கொஸ்டின் 70 கொஸ்டின் வந்துடும். நீங்கள் எக்ஸ்ட்ரெல்லாம் அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் கம்பரேஷன் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சு ஓகேவா. ஸோ அந்த கோர் பார்ட் வந்து மோஸ்ட்லி ரிப்பீட் தான் ஆகும். கரண்ட் அஃபேர்ஸ் பார்ட் வந்து பேப்பர்ல இருந்து டேரெக்டாக எடுத்துருவாங்க ஓகேவா. இப்போ ரீசெண்டாக வந்து கால்வனாலியில் நடந்திருக்கு அப்படின்னா அந்த இந்தியன் ஜெயினாச்சும் டேரெக்டாக கொஸ்டினாக கேட்டுருவாங்க ஜாகிரபியாக அவ்வளோதான். ஸோ வாட் இஸ் த பொலிட்டிக்கல் ஜியோ பொலிட்டிக்கல் சிக்னிஃபிகன்ஸ் ஆஃப் த ரீஜியன் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அந்த படத்தை போட்டு அப்படியே நீங்கள் அந்த கரண்ட் அஃபேர்ஸ் போடுங்க ஓகேவா. ஸோ திஸ் இஸ் ஹவு அப்ரோச் ஃபார் ஜாகிரபி ஷுட் பி தேர். கோச்சே லாங் படிச்சுட்டு இந்த பேசிக்ஸ் ரெண்டும் என்சிஆர்டி அண்ட் கோச்சே லாங் கவர் பண்ணலாம். அது இல்லாமல் பிசிக்கல் ஜியோகிராஃபி ஃபார் பை சவீந்திரா சிங் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். பிசிக்கல் ஜியோகிராஃபி ஃபார் சவீந்திரா சிங் இந்தியாட்டிலாம் ரிசோர்ஸஸ்லாம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற கேஸில் சென்ஸ் எடுத்து ஓரியன்டேஷன் கிளாஸ், ஜியோகிராஃபி ஸ்ட்ராட்டஜி டு கிளியர் த எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி கேஸ்லப்ப இந்தியாட்டிலாம் ஒரு ரிசோர்ஸும் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வேணால் செப்பரேட்டாக ஒரு வீடியோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் வந்து வரத ஜஸ்ட் புக்ஸ் அவைலபிள்னு சொல்கிறேன். கிளைமேட்டாலஜி பார்த்தீங்கன்னா மொத்தமாக பிசிக்கல் ஜியோகிராஃபியில் இந்த ஹோல் எல்லா பார்ட்டுமே சேர்ந்து கம்பைண்டாக ஒரு சவீந்திரா சிங்னு ஒரு புக் இருக்கும். அது இல்லாமல் இண்டிவிஜுவலாக டாபிக்ஸுக்கும் சவீந்திரா சிங் இருக்கும் ஓகேவா. திஸ் இஸ் புக் காம்பினேஷன் ஆஃப் ஆல் த பிசிக்கல் ஜியோகிராஃபி ஓகே. அது இல்லாமல் கிளைமேட்டாலஜி மட்டும் தனியாக சவீந்திரா சிங் இருக்கும், ஜியோமார்பாலஜி மட்டும் சவீந்திரா சிங் ஓகேவா. ஒன்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணால் ஒர்க் கிளாஸில் எப்படி டீலிங் ஈச் அண்ட் ரிவரி ரிசோர்ஸ் ஒரு ஒரு டாப்பிக்கும் என்ன ரிசோர்ஸ் யூஸ் பண்ணணும், எதுக்கெல்லாம் நான் கிளாஸ் நோட்ஸ் கொடுத்துருவேன், எதுக்கெல்லாம் நீங்கள் புக்கை ரெஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்து ஐ வில் பி டெல்லிங் இன் டீடைல் ஓகேவா. ஸோ சேம் கோஸ் ஃபார் பெர்ஸ்பெக்டிவ். பெர்ஸ்பெக்டிவ்ஸ்லாம் கம்ப்ளீட்டாக எந்த நோட்ஸ் இருக்கா எப்படி கிவிங் நோட்ஸ். பெர்ஸ்பெக்டிவ்ஸ்லாம் ஒரு 2-3 புக் இருக்கும், ஸ்டாண்டர்ட் புக். அந்த 2-3 புக்கை படிச்சுட்டு தான் ஆன்சர் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எல்பி கிவிங் கம்ப்ளீட் நோட்ஸ் ஒரு நோட்ஸாக கொடுத்துருவோம். அதை வந்து படிச்சு யூ கேன் டெவலப் யுவர் ஆன்சர்ஸ். அதை அப்படியே எழுதுன்னு சொல்ல மாட்டேன்னா யூ கேன் டெவலப் யுவர் ஆன்சர்ஸ்
ஓகேவா, நீங்க கரெக்டா வெயிட் பண்ண பண்ணி தான் இந்த எபிசோட் டெவலப் செய்யணும். ஓகேவா, இந்த பெர்ஸ்பெக்டிவ் ஒரு பெரிய ரோல் என்ன அப்படின்னா, ஜியாகிரபி எப்படி எவால்வ் ஆச்சு, ஜியாகிரபி வந்து எப்படி வந்து பார்ப்பாங்க, ஹவு தே தாட் ஜியாகிரபி வாஸ் அப்படிங்கறத ஒரு ஒரு கான்ட்ரிபியூட்டர்ஸும் பேசியிருப்பாங்க. ஸோ அந்த கான்ட்ரிபியூஷன்ஸை வந்து நீங்க எல்லா இடத்துலயுமே யூஸ் பண்ணலாம். ரிசோர்ஸத்தை பத்தி ஒரு எழுதுறீங்க, இண்டஸ்ட்ரியல் லொகேஷன் பத்தி எழுதுறீங்க அப்படின்னா, இந்த இடத்துல நான் சொன்ன தியரியை கோட் பண்ணி இங்க எழுத முடியும். ஸோ இது வந்து ஒரு கம்ப்ளீட்டா ஜியாகிரபியில முடிச்சதுக்கு அப்புறம் ஈஸியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி எழுதுனீங்கன்னா மார்க் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதெல்லாம் இந்த டீட்டெயில நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சா பேசலாம். எப்படி வந்து ஒரு மற்ற பேப்பர்ஸ் மட்டும் காம்படிஷன் அதிகமாக இருக்கும், ஏன்னா நிறைய பேர் பாப்புலர் ஆப்ஷன் சப்ஜெக்ட் இருக்காங்க, 3000 பேர் எழுதுவாங்க, என்ன பண்ணுங்க 15,000 மெயின்ஸ்லாம். ஸோ மற்றதுலாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்ஸ் இருக்கும், சில டாபிக்ஸ் மட்டும் 1,000 2,000 இருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மினிமம் 3,000 லாஸ்ட் டைம் 4,000 எழுதுனாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ பெஸ்ட் ஆன்சராக நீங்கள் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு கண்டக்ட் பார்ட் எப்படி ஆட் பண்ணணும், இந்த பெர்ஸ்பெக்டிவ்ஸ்லேருந்து திங்கர்ஸோட கான்ட்ரிபியூஷன்ஸ்லாம் எப்படி ஒரு ஒரு இடத்துலையும் ஆட் பண்ணணும், அது எல்லாமே விவி கிவிங் ஸ்கில்ஸ். ஸோ ஒரு இது எப்படி எங்க நம்ம வச்சுப்போம் அப்படின்னா, அது தெரிந்த கோர்ஸ் பிளான், கிளாஸ் பிளான் இருக்கும். ஒரு கிளாஸ் பிளான்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சப்ஜெக்ட் வைஸ் டாபிக் கவரேஜ், ஒரு டாபிக் லிஸ்ட்டை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு அந்த சப்ஜெக்ட் வைஸ் டாபிக் வைஸ் தான் நம்ம கவர் பண்ணுவோம். அந்த டாபிக் முடிச்சோம், அந்த டாபிக் முடிச்சோம் அப்படின்னு சொல்லி அந்த டாபிக் என்னென்ன பண்ணுவோம் அப்படின்னா, கான்செப்ட் ஃபுல்லாக எழுதி டாக்கிங் பேசிட்டு அதுக்கான டயக்ராம்ஸும் கொடுத்துருவோம். இது ரெண்டுமே உங்க லாங் ஃபேஸ் அன்ரோல்டு நோட்டில் ஜாகிரபி நோட்ல இருக்கும். ஓகேவா, ஸோ இந்த கான்செப்ட்ஸ் அண்ட் டயக்ராம்ஸ் எழுதிட்டு அதுக்கு பின்னாடியே ஒரு ஒரு டாபிக் கீழேயுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட டிஸ்கஷன் வச்சுருவேன். ஸோ ஒரு 3 ஹவர்ஸ் கிளாஸ் போகுது, 2 ஹவர்ஸ் கிளாஸ் போகுதுன்னா டூ டாபிக்ஸ் இன் அ சாப்டர் வந்து நம்ம கான்செப்ட் பேசிட்டோம். அந்த கான்செப்ட் பேசினதுக்கப்புறம் அது கீழேயே வந்து அதுக்கான டயக்ராம்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளேஷன்ஸோட உங்கள்கிட்ட இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எழுதி வச்சிருக்கீங்க, ஒரு 5 கொஸ்டின் எழுதி வச்சிருக்கீங்க. அந்த 5 கொஸ்டின்ஸுக்கும் ஆன்சர் எப்படி எழுதணும், அப்ரோச் எழுதணும்னு நான் சொல்லிடுவேன். அது அப்ரோச் ஹிண்ட் மாதிரி எழுதி வச்சுக்கணும். ஓகேவா, ஹிண்ட் மாதிரி அந்த கொஸ்டினுக்கு எழுதி வச்சிங்கன்னா கவர் ஆகிடும். ஸோ ஒரு ஒரு டாப்பிக்குமே நம்ம இதை பண்ணுவோம். இதுக்கப்புறம் நீங்கள் அதை வீட்டில் போய் என்ன பண்ண மாதிரி இருக்கும்னா, அதுக்கு ஆன்சர் எழுதி எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்தால் இட் வில் பி ஈஸியர். அதை என்ன பண்ண மாட்டாங்க, லாஸ்ட் டைம் ஒரு 5 to 6 people did that regularly. ஒரு அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின்லாம் நான் எப்படி ஆன்சர் எழுதணும்னு நான் பேசிடுவேன். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் போய் எழுதி எடுத்து வருவாங்க, அதை நான் அப்படியே ப்ரூவ் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ். அது இல்லாமல் ஒரு ஒரு சாப்டர் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமே தேர் வில் பி எ டெஸ்ட், ஸ்கிரிப்ட் டெஸ்ட் வில் பி தேர். ஹெமடாலஜி முடிச்சதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் இருக்கும், ஜெமா காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் கம்பிலேஷனும் கொடுத்துருப்பேன், எக்ஸ்ட்ரா ப்ராபபிள் கொஸ்டின்ஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்கும். ரெண்டுமே நல்லா இருக்கும். பேப்பர் திருப்பி யூ கேன் ஈஸ் ஹாவ் அ இண்டிவிஜுவல் டிஸ்கஷன். ஆஃப்டர் தட் ஃபுல் மார்க் டெஸ்ட் வில் பி தேர் டெஃபினெட்லி. அதுக்கப்புறம் இது ஒரு கேரண்டி, கிளாஸ் நோட்ஸ் ஆர் பிரிண்டட் மெட்டீரியல் வில் பி அவைலபிள் ஃபார் ஆல் த டாபிக். எல்லா டாபிக்ஸ்மே வெயிட் கிளாஸ் நோட்ஸ் வில் பி தேர் ஆர் பிரிண்டட் மெட்டீரியல் வில் பி தேர். யூ கேன் செக் வித் த செக்லிஸ்ட். அந்த செக்லிஸ்ட் போட்டு நீங்கள் ஒரு ஒரு டாப்பிக்காக இது பண்ணிட்டு செக் பண்ணிட்டே இருக்கலாம். அப்புறம் மெயின்ஸ் எக்ஸாம் போடுறதுக்கு முன்னாடி ஐ கிவ் ஆப்ஷன்ஸ் வித் பி கரெக்டாக, ஒரு ஆப்ஷன்ஸ் பற்றி கரெக்டாக புக்லெட் வந்து ஐடி இவிங் பிஃபோர் யூஆர் கோயிங் ஃபார் மெயின்ஸ் எக்ஸாம். ஓகேவா, ஸோ ஒரு 100 டாபிக் போட்டு இம்பார்ட்டன்ட் டாபிக் லாஸ்ட் இயர் டிஸ்கஸ் பண்ணாங்க, அது வந்து எதுல இருந்து இருக்கும் அப்படின்னா அந்த டவுன் டு இயர்ஸ்னு ஒரு மேலே இருக்கும். ஸோ அது வந்து நிறைய ஜியாகிரபிகல் கான்செப்ட் பேசுவாங்க. அப்புறம் ஜியாகிரபி அந்த யூன்னு ஒரு மேகசின் இருக்கும், அது இல்லாமல் யோஜனா இருக்கும். ஓகேவா, ஸோ அது இல்லாமல் குருக்ஷேத்ரா இருக்கும். ஸோ இது எல்லாமே வில் பி யூ கேன் இதோட கம்பிலேஷன்ஸ், முக்கியமான ஜியாகிரபிகல் கம்பிலேஷன்ஸ் வில் பி given at the end of year, means நீங்கள் போகிறப்ப இது வந்து கிவிங் தேஷன். ஓகேவா, ஸோ இது இல்லாமல் ஓவர் ரெகுலராக ஸ்டூடெண்ட்ஸ் ஓவர் ஜாயினிங் உள்ள பேச்சில் பிசிஎம் பேச்சிலும் ஜாயின் பண்ணிங்கன்னா யூ ஆல்ரெடி நோ திஸ் டாக்ஸ். வெளியிலேருந்து யாரோ ஆப்ஷன் மட்டும் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா தே கேன் அவைல் திஸ். என்ன அவைல் பண்ணலாம் அப்படின்னா, டெய்லி 2 questions வில் பி கிவன் வித் ஆன்சர்ஸ் ப்ளஸ் எடிட்டோரியல் லிஸ்ட்டும் கொடுத்துருவோம். ஸோ இந்த 2 questionsக்கான ஆன்சர்ஸை நீங்கள் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆன்சர்ஸும் வில் பி பப்ளிஷ்ட் இன் ஆப் ஆர் இந்த வெப்சைட். ஸோ அந்த ஆன்சர்ஸ் எழுதிட்டு யூ கேன் சப்மிட், கேன் சப்மிட் டு மீ. அது வந்து ஜென்ரல் டாபிக், இந்த ஜென்ரல் டாபிக்ஸும் அவைல் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ தட் யூ கெட் அ குட் கிராஃப் இன் ஆன்சர் ரைட்டிங். ஏன்னா ஜாரபி ஆப்ஷன் மட்டும் படிச்சுட்டு மெயின்ஸில் கம்மியாக மார்க் பண்ணால் இட் நாட் பி ஹெல்ப்ஃபுல். ஸோ என்னோட எய்ம் என்னன்னா எக்ஸாம் ஹோலிஸ்டிக்காக கிளியர் பண்ணணும். அப்போ வந்து வில் பி ஓரியன்டிங் த கிளாஸ் டுவர்ட்ஸ் ஜாரபி ஆப்ஷன் கிளியர் பண்ணுறதுக்கு ப்ளஸ் மெயின்ஸுக்கும் நீங்கள் ரெடியாக இருக்கிற மாதிரி வி கேன் ஹாவ் அ ஓரியன்டேஷன். இதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வில் தேர் வில் பி செஷன்ஸ். ஓகேவா, பாசிட்டிவ் தான் நெகட்டிவ் எல்லாம் ஆல்ரெடி டோல்டு. பெஸ்ட் பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா ரிப்பிடேஷன்ஸ் இருக்கும் கொஸ்டின்ஸில். இன்னொன்று கரண்டாக பேஸ் நிறையா ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும், நீங்கள் கண்ட வயசுலேருந்து படிக்கிற மாதிரி இருக்கும். கண்ட வயசு பேப்பர் படிச்சிங்கன்னா எனிவே நீங்கள் படிக்கணும் மெயின்ஸுக்கு யாரோட ரீட் பேப்பர், அதை வந்து டேரக்ட்லி யூ கேன் அப்ளை ஃபார் த ஆன்சர் ரைட்டிங். ஓகேவா, அது இல்லாமல் டயக்ராம்ஸ் அண்ட் இல்லஸ்ட்ரேஷன். ஸோ டயக்ராம்ஸ் அண்ட் இல்லஸ்ட்ரேஷன்ஸை யூஸ் பண்ணி யூ கேன் ஈஸி ஃபோர் மார்க். ஓகேவா, டயக்ராம்ஸும் இல்லஸ்ட்ரேஷன்ஸும் போட்டு யூ கேன் ரெடியூஸ் த டைமிங் அண்ட் யூ கேன் ஸ்கோர் மோர் மார்க்ஸ். ஓகேவா, இன்னொன்று ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஸ்கோரிங் இதுதான். ஓகேவா, நல்லா ஸ்கோர் பண்ணலாம்.
if you are provided to do these three things one concept pakkava therinjirukum and concept kana concept therinjirukum adha diagram irukum idu moonadhukku oru oru question ku panitinga appadina definitely you can score good marks in geography okay va negatives na ellara adha watch nu solluvanga yen appadina nariya sub topics podu list panni vechirukom andha list la na ipo ungalukku break pannu eppadi vandha adhu vandu overlap avudhu paper 1 um paper 2 um thaniya padikka poradhe illa ஷார்ட்லி பேப்பர் ஒன் முடிச்சுட்டு த்ரீ மந்த்ஸ் அப்புறம் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன் பேப்பர் டூ படிக்கணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது ஸோ எங்களா தான் படிக்க போறீங்க த்ரீ மந்த்ஸ்னா அங்கேயும் செட்டில்மெண்ட்ஸ் தான் இங்கேயும் செட்டில்மெண்ட்ஸ் தான் எக்ஸ்ட்ரா கரண்ட் அஃபேர்ஸ் பார்ட்டாக இருக்கணும் ஏன் அதை பிக் அப்படிங்கிறாங்க ரெண்டா பிரிச்சு பெருசாக கொடுத்துருக்கான் இந்தியாவுக்கு தனியாக லிஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கான் வேர்ல்டுக்கு தனியாக லிஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் ஓகேவா அப்போ அங்கேயும் கிளைமேட் படிக்க போகிறோம் இங்கேயும் கிளைமேட் படிக்க போகிறோம் ஸோ வேர்ல்டு கிளைமேட் படிச்சு அப்படியே அப்படியே அப்ளை பண்ண வேண்டியது இது ரெண்டு டாபிக் மாதிரி தான் டூ டாபிக் இட்ஸ் ஒன் டாபிக் ஆல்சோ இந்த ரெண்டு டாபிக்ஸும் கரெக்டாக உங்களுக்கு ஜிஎஸ் மெயின்ஸ்னு இருக்காங்க இது வாஸ்ட்ங்கிறது இது நாட் இட் கேன் பி கம்ப்ளீட் ஸ்ட்ராட்டஜிக்காக ட்ரை பண்ணி கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணலாம் ஓகேவா ஸோ இந்த திங்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வச்சிருக்கேன் பட் காட்டியும் உங்களை பயமுறுத்த வேணாம் ஐ தாட் கேன் டிஸ்கஸ் த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நோ ப்ராப்ளம் யூ கேன் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் எனவே ஃப்ரீ டெமோ இருக்கும் அப்போ கூட நம்ம டிஸ்கஸ் த கிளாஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் டிஸ்கஸ் பண்ணால் யூ கேன் கெட் அன் ஐடியா இது வந்து யூ ஜஸ்ட் வந்து யூ ட்ரை டு டூ ஃபார் பாருங்க வொல்கானிக் எரப்ஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு டாபிக் நம்ம நடத்திட்டோம் அப்படின்னா அந்த வொல்கானிக் எரப்ஷன்ஸ் கீழே இந்த பிரியாடிக் எரப்ஷன்ஸ் வந்துடும் அதை டேரக்டா கேட்டுருச்சாங்க அப்படி ஓகேவா எவப்போ டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கிறதும் டேரக்டா ஒரு கோர்ஸ் இதுல பேசின கொஸ்டின் அதை வந்து டேரக்டா தான் கேட்டிருக்காங்க ஒன்றும் அனலைஸ் பண்ணி சுத்தி வளர்ச்சி ரொம்ப எல்லாம் கேட்கவே இல்லை லாஸ்ட் இயர் கொஸ்டின் கொஞ்சம் ஈஸியா தான் இருந்துச்சு இந்த அம்மன் செலலிசம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து எனிவே யூ ட்ரீ இன் என்வரான்மெண்ட் என்வரான்மெண்ட்ல கமன் செலிசம் அம்மன் செலிசம் ரிலேஷன்ஷிப் பிட்வீன் பயோடிக் ஃபேக்டர் ஸ்பீசிஸ் எல்லாமே நீ என்வரான்மெண்ட்ல பத்தி தான் ஆகணும் நடத்திடுவாங்க அதுதான் டேரக்டா இங்க வேற மாதிரி கேட்டிருக்கேன் என்வரான்மெண்ட் ஜாவது How do mountains construct that mountain Everest? அப்படிங்கிறது ஒரு ஜெனரிக் கொஸ்டின் ஜெனரல் கொஸ்டின் கரண்ட் பேஸ் கொஸ்டின் அப்போ ரீசெண்டாக மவுண்ட் எவரெஸ்ட்ல மேலே ஏறி நிறைய பொல்யூஷன்லாம் நடந்துருச்சு அதனால அதை வச்சு ஒரு கரண்ட் பேஸ் கொஸ்டின் தான் கேட்டு வச்சிருக்காங்க ஸோ இப்போ வந்து மவுண்ட் எவரெஸ்டோட சிக்னிஃபிகன்ஸ் என்ன நீங்க சொல்லிட்டு அங்கே எப்படி கண்டிஷன்ஸ் இருக்கும் ஜாகிரபிக்கலாம் அப்படின்னு நீங்க பேசிட்டு அப்போ மவுண்டைன்ஸ் ஏறினா என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஜென்ரலாக இருந்தால் தான் எது போதீங்க இது வந்து ஜாகிரபிக் ஆப்ஷன்லாம் படிச்சுட்டு ஸ்பெசிஃபிக்காக ஒன்று பெற்றது போகல ஆன்சர் அப்ரோச் வந்து இட் பி டிஃபரெண்ட் ஃபார் ஜாகிரபி அந்த அப்ரோச் மட்டும் தான் கிளாஸஸ் ஓகேவா ஸோ இந்த கான்ட்ராஸ்ட் அண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பிளேட் பவுண்ட்ரிஸ்லாம் டேரக்டா தியரி கொஸ்டின் பிளேட்னா என்ன பிளேட் பவுண்ட்ரிஸ் எங்கெங்க இருக்கு ஹிமாலயத்தில் என்ன பவுண்ட்ரிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அப்படியே டயக்ராம் போட்டு கிளாஸ் நோட்ஸ் இருக்கும் அந்த கிளாஸ் நோட்ஸ் அப்படியே யூ கேன் ரைட் ஆன் யுவர் ஓன் அந்த மாதிரி டேரக்ட் கொஸ்டின்ஸ் தான் லாஸ்ட் டைம் கேட்டிருந்தாங்க அர்பன் கிளைமேட் அர்பன்ல எப்படி அர்பனைசேஷன் சொசைட்டியில் ஒரு டாபிக் இருக்கும் ஸோ அர்பனைசேஷன்ல கிளைமேட் எப்படி இன்ஃபுளுன்ஸ் ஆகுது அப்படின்னு கேட்டால் ஜாகிரபி அந்த அர்பனைசேஷன்ல பீப்புள் எப்படி இன்ஃபுளுன்ஸ் ஆகுறாங்க சொசைட்டி எப்படி மாறிடுதுன்னு கேட்டால் அது சொசைட்டி கான்செப்ட் ஓகேவா எனிவே அர்பனைசேஷனோட கான்சிக்வன்ஸ் வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க ட்ரைசில்லர் மாடலும் ஒரு டைரக்ட் கொஸ்டின் இன்டென்சிட்டி அண்ட் மேக்னிட்டி ஆஃப் எர்த் குயிக் பாருங்க எவ்வளோ டைரக்ட் ஆகி எர்த் குயிக்லாம் திருப்பி திருப்பி கேட்டதுதான் அகைன் இன்டென்சிட்டி அண்ட் மேக்னிட்டி ஆஃப் எர்த் குயிக் அப்படிங்கிறது இது ஜெனரிக் கொஸ்டின் திருப்பி ரொம்ப காம்ப்ளெக்ஸான கொஸ்டின்ஸ்லாம் கிடையாது ஓகேவா எக்ஸாம்பிள்ஸ் ரெண்டு மூணு சொல்லணும்னு பார்த்தேன் அவ்வளோதான் குளோபலைசேஷன் கேன் சப்சியூம் ஃபோக் கல்ச்சர் ஸோ ஹியூமன் ஜியோகிராஃபில குளோபலைசேஷன் போகணும் நாட்டுப்புற கல்ச்சர் வேற ஒன்றும் இல்லை நாட்டுப்புற கல்ச்சர்ஸ் வந்து குளோபலைசேஷனால பாதிக்கப்படுது அப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ் எஃபெக்ட் என்ன அப்போ குளோபலைசேஷனுங்கிறது ஹியூமன் ஜியோகிராஃபி ஹியூமனோட ரிலேஷன் ஹியூமனோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறது ஹியூமன் ஜியோகிராஃபி கேட்டிருக்காங்க வேற ஒன்றும் இல்லை க்ரோத் இஸ் நாட் யூனிஃபார்ம் இன் டிஃபரெண்ட் பிளேசஸ் கிரிட்டிகலி எக்ஸாமினேஷன் இந்த கண்டிப்பாக போர்த் போகுது போர்த் போலுங்கிறது ஒரு தியரி ஒன்றும் இல்லை ஒரு இடத்துல அதிகமாக க்ரோத் நடக்கும் ஒரு இடத்துல கம்மியாக நடக்கும் ஏன் இந்த இடத்துல அதிகமாக நடக்குது ஒரு ஒரு ஸ்டேட் வந்து ரொம்ப அதிகமாக குரோ ஆகுது ஒரு ஸ்டேட்ல கம்மியாக குரோ ஆகுது அப்கோர்ஸ் ஜாகிரபி பிளேஸ் இம்பார்ட்டன்ட் ரோல் அப்போ ஜாகிரபி வச்சு நீ எப்படி எதிர்ப்பீங்க அப்படிங்கிறத ஒரு தேரி சொல்லியிருந்தாரு அந்த தேரி வச்சு யாருக்கும் எக்ஸ்பிளைன் இருக்கு ஓகேவா டைரக்டாக தான் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க பேப்பர் டூ பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸா இருக்கும் இந்த மேப் கொஸ்டின் பத்தி பேசலீங்கன்னா ஓகே இந்த இடத்துல இருக்கும் இது வந்து சிலபஸ்ல கொடுத்த எக்ஸ்ட்ராவா ஒரு பாயிண்ட் ஓகேவா கேண்டிடேட்ஸ் வில் பி ரெக்வயர்ட் டு ஆன்சர் ஒன் கம்பல்சரி மேப் கொஸ்டின் பர்டினன்ட் டு சப்ஜெக்ட் கவர்ட் பை திஸ் பேப்பர் ஒரு மேப் கொடுத்து அந்த மேப்ல வந்து ஒரு கொஸ்டின்ஸ் ஒரு ஏரியா கொடுத்து அந்த ஏரியாஸும் மார்க் பண்ணிருவாங்க எப்படின்னா இப்போ வந்து நீங்க கால்வான் வேலி நடந்துச்சு அந்த ஒரு விஷயம் நடந்துச்சு அப்ப கால்வான் வேலியில சிவாக்னோ பக்கத்துல ஒரு இருந்துச்சு பங்கன்சோ லேக் இருந்துச்சு ஸோ அந்த லேக் அந்த கால்வான் வேலி எல்லாமே ஜியோகிராபிக்கல் ஃபீச்சர் அந்த ஏரியாவை பேரை கொடுத்து இப்போ லென்பை அப்படிங்கிறதுக்கு போய் கால்வான் வேலியும் கொடுத்துட்டு
ஒரு மேப் கொடுத்து அந்த மேப்பை எந்த கல்லூரிக்கு உங்களுக்கு மார்க் பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து தேர் கிவிங் 20 மார்க்ஸ் டோட்டல் 2500 மார்க்ஸ்ல 20 மார்க்ஸ் வந்து மேப் மார்க் இருக்கும். ஜியோகிராஃபில இது நடக்கும், ஹிஸ்ட்ரியிலையும் இது இருக்கும். ஓகேவா? So examine the major parts of groundwater depletion in India. So in the groundwater depletion of India, it's not restricted to geography factor. இங்க வந்து நீங்க ஜியோகிராஃபி ஆப்ஷன்ல கேட்டதுனால ஜியோகிராஃபி எழுதுற மாதிரி இருக்கும். சேம் க்வெஸ்சன் கேன் பி ஆஸ்க்ட் இன் GS3. GS3ல கிரவுண்ட் வாட்டர் டெப்ரிஷன் எப்படி மேனேஜ் பண்ணுவீங்கன்னு கேட்கலாம். ஸோ அதை வந்து நீங்க எக்கனாமிக்கலாவும் எழுதலாம், அக்ரிகல்ச்சர் ரீஜனாவும் எழுதலாம் யூஸ் பண்ணி. ஸோ இட்ஸ் ஓவர்லாப்டு கொஸ்டின் தான். எவ்வளவு ஜெனரிக்கா கேட்கறாங்க, மான்சூன் இந்தியன் மான்சூனோட கேரக்டர் வச்சு கேட்டுருக்காங்க. இந்தியன் மான்சூன் அதிகமா இருக்கா கம்மியா இருக்கா, என்ன போயிடுச்சு? ட்ரை ஃபார்மிங், ட்ரை ஃபார்மிங் இஸ் அகேன்ஸ்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் அக்ரிகல்ச்சர், ட்ராப் பான் ரீஜன்ஸ் இன் அக்ரிகல்ச்சர். அது ஏன் இங்கெல்லாம் ட்ராப் பண்ணா இருக்கு அப்படிங்கிறது ஜியோகிராஃபி வச்சு பாக்குற மாதிரி இருக்கும். ஓகே, அந்த அக்ரோ கிளைமேட்டிக்லாம் GS3ல அப்படியே வந்துச்சு. ஐ தாட் ஆஃப் ஷோயிங் GS3 ஆல்சோ. This is the GS3 paper. இங்க பாத்தீங்கன்னா GS1 இருக்கும். GS1 எல்லாம் இந்த அக்ரோ கிளைமேட்டிக் ரீஜன்ஸ் எல்லாம் அப்படியே டைரக்டா வந்துச்சு. பாருங்க, மேங்க்ரோவ்ஸ் அண்ட் எக்ஸ்பிளைன் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் மெயின்டைனிங் கோஸ்டல் இக்காலஜி. இது வந்து GS1 பேப்பர். அப்படியே ஜியோகிராஃபில ரிலேட்டட் ஆயிருக்காங்க. ரிசோர்ஸ் பேஸ்டு மேனுஃபேக்சரிங் ஹெல்ப் இன் ப்ரொமோட்டிங் எம்ப்ளாய்மெண்ட் இன் இந்தியா. இப்போ ரிசோர்ஸ் பேஸ்டு மேனுஃபேக்சரிங்னா இண்டஸ்ட்ரியல் லொகேஷன் தான் சொல்றாங்க. அப்போ ஒரு இடத்துல ஒரு ரிசோர்ஸ் இருக்குன்னா அந்த இடத்துல இண்டஸ்ட்ரி ஆரம்பிச்சு மேனுஃபேக்சரிங் பண்ணணும். அப்போ எம்ப்ளாய்மெண்ட் அது எப்படி ஹெல்ப் பண்ணும்? அகைன் ஜியோகிராஃபி டைரக்டா GS1 எப்படி யூஸ் ஆகுது? இதெல்லாமே நீங்க GS1 படிச்சுதான் ஆகணும். எனிவே அதுக்காக சொல்றேன், எனிவே நீங்க ஆப்ஷனல் படிக்க போறது GS1லயும் யூஸ் பண்ற மாதிரி தான். அதோ வந்து ஆக்ரோ பேஸ்டு ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ், இது வந்து GS1 கேட்டது. ஆக்ரோ கிளைமேட்டிக் ஜோன்ஸ் அண்ட் ஆக்ரோ இக்காலஜிக்கல் ரீஜன், இது GS2 ஜியோகிராஃபி ஆப்ஷன் 2 கேட்டது. ஓகேவா? மல்டிநேஷனல் கார்பரேஷன்ஸ் இன் இந்தியன் எக்கனாமிக் டெவலப்மெண்ட், அப்படியே GS3 க்வெஸ்சன், சூட்டபிள் எக்ஸாம்பிளோட. இந்தியன் எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுக்கு மல்டிநேஷனல் கார்பரேஷன் எப்படி ஹெல்ப் பண்ணுது? GS3 க்வெஸ்சன் எப்படி டைரக்டா ஓவர்லாப் ஆகும்? வாட்டர்ஷெட் மேனேஜ்மெண்ட், எவ்ரிதிங், இந்தியன் ஸ்பேஸ் ப்ரோக்ராம்ஸ், ஆன்கோயிங் ஸ்பேஸ் ப்ரோக்ராம்ஸ் என்ன, அவங்க இம்பாக்ட் இன் நேஷனல் செக்யூரிட்டி என்ன. ஸோ அப்போ கொஞ்சம் நேஷனல் செக்யூரிட்டி வச்சு எழுதுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ தான் ஓவர்லாப் ஆகிறதுக்கு எக்ஸாம் ரெயின்ஃபால் பேட்டர்ன் அண்ட் கொரிலேட் வித் நேச்சுரல் வெஜிடேஷன். சரிங்களா? எவ்வளோ டைரக்டா ஒரு 4 சப்ஜெக்ட்ல இருந்து கொஸ்டின் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறப்பே நான் அதான் கிளைமேட்டாலஜியில் பேசினேன், ரெயின்ஃபால் எப்படி இருக்கும் அதை வச்சுதான் வெஜிடேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ரெயின்ஃபாலும் வெஜிடேஷன் எப்படி ரிலேட் ஆயிருக்குன்னு சொல்லி சிம்பிளாக கேட்டுருக்காங்க. லாஸ்ட் இயர் கொஸ்டின் வாஸ் சோ ஈஸி, அதனால வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸோட கேரக்டரிஸ்டிக்ஸ் அவ்வளோதான். சின்ன வயசுல டைரக்டா புக்ல இருந்து கொஸ்டின் கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் வேலியன் ஃபீச்சர்ஸ் ஆஃப் வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ் இன் இந்தியா. ஓகே, ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கணும்னா போதும். இது மேல எக்ஸாம் கேட்டால் ரொம்ப பர்டன் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் கிளாஸ் பிளான் சொல்லிட்டேன். ஐ திங்க் ஐ ஹோப் ஐ கவர் எவ்ரிதிங். டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. டவுட்ஸ் எல்லாம் நம்ம பேஸ் பண்ணாரியா, அதுக்கு மேல இப்போ ஏதாவது கேட்கணும் அப்படின்னா கிளாஸ் திருப்பி ஸ்டார்டிங் இருந்து ஜூலை செகண்ட் ஃபர்ஸ்ட் வீக்கெண்டில் 10th பிலோ பிஃபோர் 10th ஜூலை இப்போ ஸ்டார்டிங் கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து இப்போ டேரக்டி விசிட் கிங் மேக்கர்ஸ் ஆப், கிங் மேக்கர்ஸ் ஐஎஸ் அகாடமி வெப்சைட் கேட்கலாம், பார்க்கலாம். பார்த்து அங்கே வந்து இப்போ பே பண்ணிட்டு இப்போ பாருங்க. ஓகேவா? கிங் மேக்கர்ஸ் ஐஎஸ் அகாடமியில் ஷெடியூல் வந்து ஷேர் இன் டெலகிராம் குரூப். ஓகேவா? ஸோ அவுட் சைடர்ஸ் தே கேன் சீ த ஷெடியூல் இன் கிங் மேக்கர்ஸ் ஐஎஸ் அகாடமி வெப்சைட். உள்ளே இருக்கவங்களுக்கு ஜாயின் இன் பிசிஎம் பேட்ச், அவங்களுக்கு வந்து will be sharing the syllabus, the schedule, everything I will share as a PDF. Okay, wow. Okay. Inside students, we Telegram group will share. Outside students, we will take the phone. Okay, wow. Then, I'm getting here. One from the first one. Okay, wow. Thanks a lot for the explanation, sir. Okay. How many hours or months to be dedicated for this option, sir? மேக்ஸிமம் ஒரு 4 மந்த்ஸில் வி கேன் கம்ப்ளீட். ஓகேவா? நான் கொடுத்துற ஷெடியூலில் என் கிளாஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 4 மந்த்ஸில் வி கேன் கம்ப்ளீட். ஓகேவா? அகெயின் இதுதான் இந்த கேள்வி தான் நான் சொன்னேன், இது வந்து இட்ஸ் நாட் லைக் 4 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்கள் தூக்கி போட முடியாது. கரண்ட் அஃபேர்ஸ் பேப்பருங்கிறது நீங்கள் டெய்லி படிச்சு தான் ஆகணும். ஓகேவா? நாட் லைக் 4 மந்த்ஸ் படிச்சிட்டீங்க ஜியோகிராஃபி, இதுக்கப்புறம் நீங்கள் படிக்க போகிறதுல தூக்கி உரமாக வச்சுட்டீங்க, எப்போ எக்ஸாம் போதும் அப்போ எடுத்து ரிவைஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. எந்த சப்ஜெக்ட்டுமே நீங்கள் அப்படி பண்ணவே முடியாது, ஏன்னா கொஸ்டின்ஸ் ஃபுல்லாகவே பேப்பரில் தான் அவன் கேட்பான். ஓகேவா? ரீசெண்டாக இப்போ நீங்கள் இந்த இந்தியா சைனா இஷ்யூ நடந்தது தெரியலனா நீங்கள் என்ன ஜியோகிராஃபி படித்து எப்படி நீங்கள் எழுதுவீங்க? பேப்பர் படித்தாங்க, பேப்பர் படிக்கிறதே ப்ரிப்பரேஷன் தான். ஸோ ப்ரிப்பரேஷன் அது ஜியோகிராஃபி ஆப்ஷனுக்கு எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது ஐ வில் பி டீச்சிங் செப்பரேட்டாக வில் பி டிஸ்கசிங் ஜியோகிராஃபி ஆப்ஷனுக்கு எப்படி பேப்பர் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நீங்கள் கடைசி எக்ஸாம் போகிற அன்றைக்கி வரைக்கும் படிச்சு தான் போகணும், பேப்பர் படித்து தான் போகணும். அன்னைக்கு காலையில் என்ன வந்துருக்கும் அதையும் படிச்சு தான் போகணும். ஓகேவா? நாட் லைக் 4 சப்ஜெக்ட்டை 4 மந்த்ஸ் வி கேன் கம்ப்ளீட். ஆஃப்டர் தட் கரண்ட் அஃபேர்ஸ் நோட்ஸ் மேக்கிங்கே அப்படி தான் இருக்கும். நான் காலையில் ஜிஎஸ்ல கூட காமிச்சேன், பேப்பர் வந்து இருக்கும், இதில் வந்து நீங்கள் எவ்வளோ ரைட் பண்ணணும், இந்த ஸ்பேஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஆட் பண்ணுறது வச்சு. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல தான் நீங்கள் ஃபுல்லாக நோட்ஸ் எழுத போகிறீங்க. என்னோட நோட்ஸ் நான் கொடுக்குற நோட்ஸ் எல்லாமே இங்கே வந்து கரண்ட் அஃபேர்ஸ் பார்ட் நீங்கள் ஆட் பண்ணுறதுக்கு விட்டுருணும். இடத்துல இங்கே வந்து ஆட் பண்ணணும்.
இந்த ரெண்டும் வச்சு ஒரே நோட்டா படிச்சீங்க அப்படின்னா கேன் டெஃபினெட்லி ஸ்கோர் 350 மார்க்ஸ் பிளஸ் மார்க்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் டைம் பீரியடுக்கு சொல்லிட்டேன். How much approximate percentage in overlap? செக் பண்ணி பாருங்க ஜிஎஸ் த்ரீ அண்ட் ஜிஎஸ் ஒன் அண்ட் ஜிஎஸ் டூல அந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் ஆஸ்பெக்ட் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும், எத்திக்ஸ் அந்த அளவுக்கு ஓவர்லாப் ஆகாது, ஜிஎஸ் ஒன் அண்ட் ஜிஎஸ் த்ரீ ஓவர்லாப் ஆகும். ஓகேவா? அது இல்லாமல் பேப்பர் ஒன் அண்ட் பேப்பர் டூ பயங்கரமா ஓவர்லாப் ஆகும். ஓகேவா? நம்மளோட ஜியோகிராஃபியில பேப்பர் ஒன் அண்ட் பேப்பர் டூ ப்ரிலிம்ஸ்ல கண்டிப்பா 7 to 8 கொஸ்டின்ஸ் வந்து வில் பி ஜேஸ் ஆன் ஜியோகிராஃபி. தேங்க்யூ ஃபார் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன். ஹவு டு ஆன்சர் ஃபார் மேம் கொஸ்டின், அது வந்து ஒரு புக்லெட்டை நான் ரெடி பண்ணி கொடுப்பேன், ரெடி பண்ண சொல்லுவோம் உங்களை, அந்த புக்லெட்டை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் சொல்லிட்டு சொல்லுவேன். ஓகேவா? அது இல்லாமல் அட்லஸ் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அட்லஸ் வந்து ரெகுலராக கிளாஸ்க்கு எப்பவுமே எடுத்து வர மாதிரி இருக்கும், அட்லஸ் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லுவேன். அந்த மேப் மார்க்கிங்க்கு ஒரு டெக்னிக்ஸ்லாம் இருக்கு, எப்படி வந்து அந்த மேப்பை வந்து மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, மேப் வரைஞ்சி எப்படி மார்க் பண்ணணும், அதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எப்படி கிவன், எப்படி வந்து மார்க் பண்ணணும் அப்படின்ட்டு. ஓகேவா? அது வந்து ஒரு ஜாயின் பண்ணாமல் பண்ண முடியும். ஓகேவா? அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இட் இஸ் சம்வாட் காம்ப்ளெக்ஸ், கொஞ்சம் நல்ல ஒரு கிளாஸிஃபை கொடுக்குற மாதிரி இருக்கும் அதுக்கு. ஹவு டு ஆன்சர் மேப் கொஸ்டின் இது இப்போ ஏன் கொடுப்பாங்க, தங்க தனியாக கொடுப்பாங்க. ஓகே, எனிதிங் எல்ஸ்? ஓகே, தேங்க்யூ. அப்போ முடிச்சுக்கலாமா? ஓகே, எனி டவுட்ஸ் யூ கேன் ஆல்வேஸ் காண்டாக்ட் மீ, மை நம்பர் டெலகிராமில் பிங் பண்ணுங்க. ஓகேவா? 9488015555. ஓகே, எனி டவுட்ஸ் ஜார் வேபா இருக்குது என்ன கிளாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு யூ கேன் ஆல்வேஸ் காண்டாக்ட் மீ. டில் தென் தேங்க்யூ ஃபார் த செஷன். We'll be staying soon. Thank you.